हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण माता जी हरे हरे कृष्ण कृष्णा माता माताजी जी। இந்த பாட்டு இது பாடி விடலாமா? ஜெயராதா மாதவா மாதாஜி? பாடிடலாம் माता जी சரி. जय राम हरे कृष्णा माताजी प्रभुजी हरे कृष्णा हरे कृष्ण माता जी சாரி நேத்து நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் உங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து நம்ம ஸ்லோகம் படிக்கிறது. இன்னைக்கு நம்ம அதை எடுத்துக்கலாம். சாண்டிங் எத்தனை ரவுண்ட் முடிச்சீங்க மாதாஜி? சீதா மாதாஜி நான் ஒரு ரவுண்ட் முடிச்சேன் माता जी ஒரு ரவுண்ட் ஒரு முடிச்சேன். முடிச்சேன் ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து இதுதான் நம்மளுடைய 15வது அத்தியாயம் இல்லையா இன்னைக்கு? ஆமா மாதாஜி. 20 ஸ்லோகம் தான் இருக்கு. ஸோ எனக்கு ஒரு விஷயம் வந்து இது பண்ணணும். ஓகே. இந்த குரூப்ல வந்து யார் நல்ல ஸ்லோகங்கள் தெரிஞ்சவங்க யாருன்னா இருக்கீங்களா? நீங்க எல்லாருமே நல்லா பண்றீங்க. யாரு அந்த சேவை இருந்தா எடுத்து இது பண்ண முடியும்ட்டு? நான் திருப்பி கிளியரா சொல்றேன். ஆக்சுவலா நம்ம லெவல் 1 முடிச்சதுக்கு அப்புறம், நமக்கு அந்த லெவல் 1க்கு உண்டான சில சில ஸ்லோகங்கள் வந்து மனப்பாடம் பண்ண சொல்லி குடுத்துருக்காங்க. அதுல வந்து 9 ஸ்லோகங்கள் இருக்கு. அது அழகா அந்த உச்சரிப்போட சொல்லி பக்தர்களுக்கு வந்து சொல்லி தரணும். அது வந்து யாரால உங்களோட டீம்ல இருந்து யாராவது அந்த சேவை எடுத்துக்க முடியுமா? இதே 9 ஆக்சுவலா என்ன பொறுத்த வரைக்கும் நாங்களே கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கேன் அது மாதிரி ரொம்ப அப்படியா? சொல்லித்தர அளவுக்கு அந்த ஸ்பஷ்டமா சான்ஸ்கிரிட் அந்த ப்ரொனன்சியேஷன் கஷ்டம் மாதாஜி எனக்கு அப்படிங்களா? ஆனா அஹ், அழகா இது அஹ். பண்ற மாரி இருக்கு. சரி வேற யாராவது இந்த குரூப்ல நீங்க சொல்லுங்க. இல்ல 9 ஸ்லோகம் நான் ட்ரை பண்ணி கத்துன்ட்டு வேணா ட்ரை பண்றேன் மாதாஜி ஓ! சூப்பர். சூப்பர் மத்தது. ஏன்னா இது சேவை அப்படின்னு வந்துட்டாலே அது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆக்சுவலா இல்லையா? ஸோ ஆமா அதனால அது கரெக்ட்டா இது பண்ணணும். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். தெரியுது பாருங்க. தெரியுது மாதாஜி. தெரியுதுங்களா? ஓகே. ஒரு நிமிஷம் மாத்தாஜி. இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயம் இல்லையா? ஓகே. லைவ் போயிட்டு இருக்கா மாத்தாஜி? லைவ் போகுது தானே? லைவ் ஸ்ட்ரீம்டு மெசேஜ் வந்தது மாதாஜி வந்துடுச்சு. ஓகே. அத்தியாயம் 8. ஓகே. அதாவது எந்த இதுலயும் ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ ஒருத்தவங்களால முடியலன்னா, இன்னொருத்தவங்க வந்து கை குடுத்து போற மாதிரி. ஸோ அப்படிதான் நம்ம வந்து இந்த இதே அமைச்சிருக்கோம். ஸோ சீதா மாதாஜி நல்லா அழகா ஆர்வமா இருக்காங்க. அவங்க கூட இன்னொருத்தவங்க கூட யாராவது ஜாயின் பண்ணிக்க முடியுமா? நானும் ட்ரை பண்றேன் மாதாஜி. சூப்பர் மாதாஜி. தேங்க் பிராக்டிஸ் யூ சோ மச் பண்ணிக்கிறேன். மாதாஜி. அத்தியாயம் 11. ஓகே. நம்ம 15வது அத்தியாயம் இல்லையா? அப்ப சாந்தி மாதாஜியும், சீதாலட்சுமி மாதாஜியும் நான் இந்த இதுக்கு வந்து இது பண்ணிக்கலாமா? இந்த சேவைக்கு? ஆக்சுவலா என்னன்னா, நம்மளோட ஷெட்யூல் படி 18 நாள் வந்து லெவல் 1ஓட கிளாஸ். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு சாப்டர் பார்க்குறோம். லெவல் 2ஓட ஷெட்யூல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 42 டேஸ். 42 டேஸ்ல அவங்க ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 20 ஸ்லோகம் அப்படி வச்சு நம்ம இப்ப நெறைய ஸ்லோகங்கள் பார்க்கறது இல்லையா? அப்போ எல்லா ஸ்லோகமும் நம்ம படிச்சுட்டு போவோம். எல்லா ஸ்லோகமும் அதுல இருக்கக்கூடிய கருத்துக்கள், சிலபஸ் ஆல்ரெடி டிவைட் பண்ணி நம்மளுக்கு குடுத்துட்டாங்க. அதுதான் வந்து லெவல் 2. 42 நாள் போகும் அது. அதுக்கப்புறம் தான் நம்ம லெவல் 3லயே போவோம். லெவல் 3ல பகவத்கீதை இல்லாம 3 புத்தகங்கள் படிப்போம். இப்ப கொஞ்சம் சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அது எப்படி அது கொண்டு போறோம்னு தெரியல. சப்போஸ் 18 ஏன்னா இன்னைக்கு 15 இன்னும் 3 நாள் தான் நம்ம இருப்போம் இல்லையா? இணைந்து இந்த இந்த தளத்துல. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எல்லாரையும் வந்து அந்த ஸ்லோகங்கள் வந்து பிராக்டிஸ் பண்ண வைக்கணும். அதுக்காக தான் வந்து சரி இதுல இருக்கீங்களா? யாராவது செய்ய முடியுமான்றதுக்காக. ஆனா எல்லாரும் அழகா வாசிக்கிறீங்களே மாதாஜி. நான் பார்த்தேன் இந்த இதுல ரொம்ப அழகா இது பண்றீங்க. அப்போ ஓகே மாதாஜி எங்களுக்கும் நிறைய இத பிராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும் கண்டிப்பா எடுத்துக்கிறேன் அந்த சேவையை நானு ஓகே. அதுல ஒரு 9 ஸ்லோகம் மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு நான் அந்த குரூப்ல போடுறேன் மாதாஜி. நீங்களும் சாந்தி மாதாஜியும் சேர்ந்து இது பண்ணிக்கோங்க. பொறுமையா நீங்க நீங்க கீதா பரிவார்ல யாராவது லேர்ன் பண்ணிருக்கீங்களா? இந்த இதுல இருந்து. இல்ல மாதாஜி ஓகே. கீதா பரிவார்னா அது தனி குரூப்பா
இல்ல யூஸ்வலா ஸ்லோகங்கள்லாம் அவங்க சொல்லி தராங்க தெரியுமா? கீதா பரிவாரம். நம்மளோட இதுல நெறைய பேர் வந்து அதுல லேர்ன் பண்ணிட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்லோகத்தோட இது நான் உங்களுக்கு இது பண்றேன். அந்த இது கிடைக்குதான்னு பார்க்குறேன். கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு பர்சனலா போடுறேன். குரூப்ல போட முடியாது. ஸோ அதுல நீங்க வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு, அவங்கள வந்து திருப்பி திருப்பி சொல்ல வச்சு நம்ம இது பண்ணலாம். ஒரு நாளைக்கு நான் ஒரு டீச்சர் வேணா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணலாம். இல்லன்னா அவங்களோடது எப்படி அவங்க பண்றாங்கன்னு பார்த்துட்டு, அதே மாதிரி நீங்க வந்து இதுல குரூப்ல இருக்கவங்களெல்லாம் பண்ண வைக்கலாம். சரிங்களா மாதாஜி? ஸோ நம்ம பார்க்கலாம். ஓகே சப்போஸ் மேம். L2ஓட ஷெட்யூல் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. 3 நாள் நமக்கு தெரிஞ்சிரும் டெம்பிளோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு. கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்ம ஆஸ் யூஷுவல் ஷெட்யூல் படி பிளான் ஏ நம்ம வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு வந்து திருப்பி பிராக்டிஸ் பண்ணணும், டைம் இருக்கு, அது இன்னும் நமக்கு வந்து என்னன்னு தெரியல அப்படின்னா, ஸ்லோகங்களை பிராக்டிஸ் பண்ண வைக்கணும். அப்போ சாந்தி மாதாஜியும் சீதா மாதாஜியும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நான் அந்த என்னென்ன ஸ்லோகங்கள் நீங்க இது பண்ணணும், லெவல் 1க்கு உண்டான இது என்னன்றதை நான் உங்களுக்கு குரூப்ல போட்டுடுறேன். நீங்க அதை மட்டும் நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு எல்லாரையும் பண்ண வைங்க மாதாஜி. ஓகே மாதாஜி? சரி ஓகே மாதாஜி. மேம். ஓகே. அது போல இப்போ இதுவும் பாட்டும் இருக்கு, கீர்த்தனமும் 2 கீர்த்தனைகளும் இருக்கு. அதையும் நான் வந்து ஷேர் பண்றேன். ஸோ அதை நீங்க படிச்சுட்டு அதே மாதிரி அவங்களை பண்ண வைக்கலாம். இப்போ நம்மளோட செஷன் போயிடலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே சரி ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நீங்க வந்து அன்மியூட் பண்ணிக்கங்க. அன்மியூட் பண்ணிட்டு நீங்க வந்து இது படிக்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது வந்து அத்தியாயம் 15, புருஷோத்தம யோகம். பகவான வந்து புருஷோத்தமர் அப்படின்னு சொல்றோம். நம்ம வந்து பகவான 3 நிலைகள்ல புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். அனைத்துக்கும் அவரே புருஷோத்தமர். அனைத்தையும் ஆள்பவரும் அவரே அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த அத்தியாயம் முழுக்க அவரை வந்து அவருடைய குளோரிஃபிகேஷன் இருக்கு. அதனால இது வந்து புருஷோத்தம யோகம் அப்படின்னு பார்க்குறோம். 18 அத்தியாயங்கள்ல 2 அத்தியாயங்கள்ல மட்டும்தான் குறைந்த ஸ்லோகங்கள். அது 12வது அத்தியாயம் பக்தி யோகம், அது போல புருஷோத்தம யோகம் 20 ஸ்லோகங்கள் மட்டுமே கொண்டிருக்கு. சரி, நம்ம போலாம் இப்ப. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் भगवानुवाच भगवानुवाच ஊர்வமூலம் मूलं ததஸ்தாகம் ततश्चाहम् तत्सागम् अश्वत्थं अश्वत्थं प्राहुरव्ययम् अव्ययम् छन्दांसि यस्य छन्दांसि पर्णानि यस्य यस्तं वेद स वेदवित् यस्तं वेद स वेदवित् अतः अधस्सोत्वं तस्य सस्य शाखाम् शाखाम् पुनः प्रवृत्ता पुनर्प्रवृत्ता विषयप्रावरा विषयप्रवाला अधश्च मूल्यान्यनुसन्तानि कर्मानुबन्धीनि कर्मानुबन्धीनि कर्मानुबन्धिनि मनुष्यलोके नानारूप नरूपम् नरूपम् अशेष ततो लभ्यते अशेषततोपलभ्यते नातो नातो न संप्रतिष्ठा साधिर्न सम्प्रतिष्ठा असंप्रतिष्ठेन ஒரு நிமிஷம். அஸ்வத்தம் ஏனம் अश्वत्थं येनं अश्वत्थं येनं मूलम् सुवृढमूलम् असङ्गशस्त्रेण असङ्गशस्त्रेण दृढेन दृढेन चित्वा ददपदं तत्परिमार्गी तत्परिमार्गी दिव्यं यस्मिन् कदा न निवर्ति यस्मिन् भूय कदा न तं ये तदेव साध्यं पुरुषं पुरुषं तदेव प्रपद्ये साध्यं परपद्ये पुरुषं यद प्रपद्ये यद प्रवृत्ति प्रवृत्ति पुराणी प्रसृता पुराणी ஒரே ஒரு நிமிஷம். இந்த இந்த निर्माण இந்த ராகம் என்ன நான் ஒரு தடவை சொல்றேன், பாடுறேன். அதே மாதிரி நம்ம திருப்பி பிராக்டிஸ் பண்ணலாம். ஒரு தடவை இந்த இதை மட்டும் கேளுங்க. நிர்மாண மோகாஜித சங்க தோஷா அத்தியாத்ம நித்யா வினிவிருத்த காமாக त्वन्त्वैर्विमुक्ता सुख दुःख सञ्जैर् गच्छन्त्य अमूढा पदम् अव्ययम् तत्. இப்ப திருப்பி பாடலாமா? பாடலாம் ஸ்டார்ட் மாதாஜி. பண்ணிக்கலாம். निर्माणं निर्माणमोदितसङ्गदोषा दोषा अमध्या अध्यात्मनिवृत्तकामाः निवृत्तकामाः द्वन्द्वैर्विमुक्ता द्विद्वन्द्वैर्विमुक्ता सुख गच्छन्त्य दुःखसञ्जैर्गच्छन्त्यमुदा अमूढः पदमव्ययं पदमव्ययं तम् न न न तत्पासयते तत्पाशयते न स सूर्यो साङ्गो न न सङ्गो साङ्गो न न पावः पावः भावः यद्गत्वा न यद्गत्वा यद्गत्वा न न न निवर्तन्ते निवर्तन्ते निवर्तते परमं तत्ताम परमं तत्ताम मम परब्रह्म परमं मम. मम परमम्
பரமம் மம ममैवांसो वैसो जीवलोके जीवलोके जीवभूत जीवभूतसनातन सनातनः मनसस्यानि मनश्शस्तानि प्रकृति प्रकृति प्रकृतिस्थानि स्थानि कर्षति शरीरं इदं यत् शरीरं यत् अवाप्नोति अवाप्नोति यच्चाप्ययैवुगक्रान्तीश्वर यच्चाप्युपक्रामतीश्वरः गृहीत्वैदानि गृहीत्वैदानि संयाति संयाति मायूर्गान्धान् विवासयात् स्तोत्रं चक्षु सतर्पणं स रसनं रसनं घ्राणम् घ्राणम् एव स एव च अधिष्ठाय मनस्सायं विषयान् उपसेदे गन्धं उत्क्रामन्तम् तदिदं वापि ज्ञानं भुजन्यान् वा गुणान्वितं गुणान्वितं विमूढानान् विमूढानुपश्यन्ति पश्यन्ति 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 ज्ञानचक्षुषः ज्ञानचक्षुषा यतन्तो यदन्तो योगिनस्तैनं योगिनस्तैनं पश्यन्त्य पश्यन्त्यात्मन्ये आत्मन्य अवस्थितं अवस्थितं यदन्तो यदन्तोऽप्यकृतात्मानो नैनं नैनं पश्यन्त्य पश्येदश यद् यद् आदित्य आदित्य कथं तेजो जगत्पश्यदिखिलम् यच्चन्द्रमसि यच्चाग्नलन तत्तेजो तत्तेजो विद्धि विद्धि मामकम् मामकम् कामाविश्य माविश्य च भूतानि भूतानि कारयाम्यहमहं कारयाम्यहं ओजसा भोजसा उष्णामि शौचिति शौचिति सर्वः सर्वः समो भूत्वा सोमो भूत्वा रसात्मकः अहं अहं वैष्णवानरो वैश्वानरो भूत्वा भूत्वा प्राणिनां देहमाश्रित देहमाश्रितः प्राणानपानसमायुक्त पचाम्य वासासमयान्नं चतुर्विधम् सर्वस्य पश्य सागं कुरुति सन्निविष्टो मत्संकीर्णं अवोहनं वेदस्य सर्वैव वेद्यो वेदान्तकृद्येव साहम् पुरुषो लोके शास्त्र एव चर सर्वाणि भूतानि गूढचर उच्यते उत्तम पुरुष अन्ये प्रमोद्य बुधगा हृदा यो लोकत्रयम् आविश्य अव्यव ईश्वर तस्माक्षरम् अभिदोहम् अक्षरात् अभिषोक्तम् अदोऽस्मि लोके वेदे स पुरुषोत्तम प्रदितपुरुषोत्तमः यो मामेवम् जनादि पुरुषात् ब्रह्मं भजति मां सर्वभेवेन भारत इति गुह्येदमं शास्त्रियम् इदम् उक्तं मया नघ बुद्धिमान् यस्यात् कृतकृत्यश्च भारत
ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே மாதாஜி கிருஷ்ணா பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. அழகா நீங்க இது பண்ணீங்கல்ல. சோ நம்மளோட அந்த இது வந்து ஸ்லோகத்துக்கு ரெடியா இருந்துக்கங்க. நான் இன்னைக்கு குரூப்ல போடுறேன். சீதா மாதாஜி பிளஸ் சாந்தி மாதாஜி ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு பர்சனலா இது போடுறேன். அந்த அந்த லிங்க் எதுல நம்ம ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்மளுக்கு வந்து பிளான் பி தான். இப்ப பிளான் ஏ ஓகே அப்படின்னா நம்ம வந்து அது மாதிரி ப்ரொசீட் பண்ணலாம் பழைய ஷெட்யூல் படி. சரிங்களா? ஓகே ஓகே. மாதாஜி. சர்வ பிரபு எடுக்கிறாங்க இல்லையா? மாத்த பிரபுஜி நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரணாம் பிரபு. சுவாமி. பிரணாம் பிரபு. நீங்க அது லைவ் போயிட்டேன். சாண்டிங் ஒரு சரி. ரவுண்டு முடிச்சிட்டாங்க. ஸ்லோகம் வாசிச்சாச்சு. அஹ், பாட்டும் அவங்களே பாடுவாங்க. பாட்டும் பிரணத்தி அவங்க சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க செஷன் இது பண்ணிக்கலாம். ஸ்கிரீன் ஷேர் பண்றது ஓகே. பிரபு தான் இல்லையா? சங்கரன் பிரபு தான். ஆமா நான் இது பண்றேன் வந்து. ஓகே ஓகே பிரபு. நான் உங்களை தான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க அவங்கள ஆமா பண்ணிட்டு. ஆமா நான் சர்வ பிரபு கோஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே ஓகே பார்த்துட்டேன் நான். கேன் ஐ மேக் மூவ் பிரபு? ஓகே ஓகே மாதாஜி. Yes, ma'am. நாளைக்கு நம்ம ஹரே பார்க்கலாம். மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா நாளைக்கு மட்டும் மாதாஜி. எனக்கு கொஞ்சம் கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியாது. நான் நோ கொஞ்சம் ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க ஏற்கனவே ஓகே சொல்லியிருக்கீங்க. மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஆமா இப்பதான் ஓகே மாதாஜி. அடுத்து இருக்காங்களே ராமகிருஷ்ண பிரபு இருக்காங்க, சாந்தி மாதாஜி, ஷைனி மாதாஜி, இன்னும் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். தேங்க்யூ மாதாஜி. ஓகே ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்க்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். ஹரே கிருஷ்ணா. அவங்க வந்து ஹரே ஜெயலலிதா கிருஷ்ணா மாதா யார் பாடுறாங்களோ கேளுங்க. பிரணதி யார் வாசிக்கிறாங்களோ பிரபு. கேளுங்க. நாங்க எல்லாம் சேர்ந்து பாடினோம் பிரபுஜி. பாடுங்க மாதாஜி. பாடுங்க மாதாஜி. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்சா பிகாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்சா பிகாரி ஜெய கோபி ஜனவல்லபா ஜெய கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா ஜெய கிரிவரதாரி யசோதானந்தன பிரஜ ஜன ரஞ்சன யசோதானந்தன பிரஜ ஜன ரஞ்சன யமுனாதீரா வனச்சாரி யமுனாதீரா வனச்சாரி ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்சா பிஹாரி ஜெய கோபி ஜனவல்லபா ஜெய கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா ஜெய கிரிவரதாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணதி யாராவது படிக்கலாமா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரணத்தி படிங்க மாதாஜி.
நான் படிக்கட்டுமா? யாராவது படிக்கணும்? படிங்க படிங்க. நான் படிக்கட்டுமா? ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானார்ஜன சலாபயா சசிர் உன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते कोपेश कोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदेवी प्रणामि हरे प्रिये. वाञ्छकल्पतरुपस्य कृपा सिन्धुभ्य एव च पतिनानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावादान्त्याय कृष्ण प्रेमे प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरदिविषे नमः. गुरुवे गौरसंत्राय राधिकाय ददालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूतले नमते श्रीमते भक्ति वेदांत स्वामिनी इति नामिने. नमस्ते सरस्वदेवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எல்லாருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இன்னைக்கு ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா பக்த கோடிகளையும் இங்க வந்து கிளாஸுக்கு ஜாயின் பண்ணியிருக்கிற L1 கிளாஸ்ல வந்து இன்னைக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா 14 டேஸ் ரொம்ப பொறுமையா எல்லாம் அட்டன் பண்ணி பக்தியில முன்னேறதுக்காக நீங்க கண்டினியூ பண்றது பெரிய விஷயம். உங்களை எல்லாரையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் இஸ்கான் டெம்பிள் குலாய் மேங்களூர் டெம்பிள் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த பிளாட்ஃபார்மை நமக்கு அமைச்சு கொடுத்தது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் டெம்பிள். அதாவது நம்ம மேங்களூர்ல குலாயில இருக்கிற NND பிரபுஜி அவரோட கருணையினால நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல எல்லாரும் இணைஞ்சிருக்கோம். பக்தர்கள் எல்லாம் ஒன்று கூடி நம்ம இந்த பக்தியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம எல்லாரும் முன்னாடி வந்திருக்கோம். எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கங்களையும் தெரிவிச்சுட்டு நம்ம இப்ப கிளாஸுக்குள்ள போலாங்களா? ஏதாவது இதுக்கு முன்னாடி நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கிறது வந்து நம்ம பகவத்கீதையோட 3வது பாட்டு. நம்ம இதுல வந்து கன்க்ளூஷன் பார்ட். இது ஞான யோகத்தை பத்தி சொல்லிட்டு பக்தி யோகம் எல்லாம் ஆல்ரெடி 12th வரைக்கும் பார்த்திருப்போம். கர்ம யோகத்தை ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ல பார்த்தோம். அப்புறம் பக்தி யோகத்தை 6 சாப்டர்ல பார்த்தோம். அதுக்கு 6 சாப்டர்ல இப்போ அந்த ஞான யோகம். இந்த ஞானம்னா என்ன? அறிவு, அதாவது பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிற அறிவு. ஃபைனலா நம்ம எல்லாரும் எப்படி இந்த பக்தி செய்யணும் அப்படிங்கறதுக்காக சொல்லப்பட்ட இந்த அத்தியாயம் வந்து ரொம்ப முக்கியமான சாப்டர்ஸ். அதுல வந்து 15வது சாப்டர் ரொம்ப உகந்தது. ஏன்னா வந்து புருஷோத்தமரை பத்தி நம்ம பார்க்க போறோம். புருஷோத்தமர் கூட கனெக்ட் ஆகுறது எப்படி? யோகம்னா கனெக்ட் ஆகுறது. நம்ம பகவானோட இணையிறது எப்படி? இணையறதுன்னா இந்த இடத்துல கனெக்ட் ஆகுறது. கனெக்ட்னா நம்ம பகவான் கூட பகவானை வந்து நெருங்குறது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பக்தியில முன்னாடி போகும்போது, பக்தி தொண்டெல்லாம் செய்யும் போது நமக்கு அவரோட உருவத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த ஃபீலிங்கை உணர முடியும். போக போக அது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
சோ இந்த இடத்துல பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால, புருஷோத்தமன் தான் பகவான், முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர். அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனாலேதான் இது புருஷோத்தம யோகம்னு சொல்லிட்டாங்க. யோகம்னா கனெக்ட் பண்றது இந்த புருஷோத்தமர் யோகத்துல நம்ம இதை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பகவான் ஃபர்ஸ்ட் இந்த ஆலமரத்தை பத்தி காமிச்சிருக்காங்க. இந்த ஆலமரத்தை பத்தி பகவான் என்ன சொல்றாருங்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை ரீட் பண்றேன். ஸ்ரீ பகவான் வாச்ச ஊர்த்வ மூலம் மதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத சவேத வேத். இது பகவானே இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாரு பகவான் அப்படின்னா, முழுவதற் கடவுளான புருஷோத்தமர் இங்க சொல்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் படத்துல பார்த்த மாதிரி மேல் நோக்கிய வேர்கள், கீழ் நோக்கி கிளைகள் இருக்கும். அதாவது மேல ஒரு மரம் இருக்கு, அந்த அரச மரம் ஆளுமரம், அது நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லையா? அந்த பிரான்ச்சஸ் இருக்கிற ஒரு மரம் நீர் தேங்கிய நிலையில பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும்? ரிவர்ஸ்ல தெரியும். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? எனி இமேஜஸ் ரிவர்ஸ்ல நமக்கு அது தெரியும். அந்த இமேஜ் எப்படி தெரியுது அப்படின்னா, வேர் மேல் நோக்கி இருக்கு, இந்த கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கிப்படுது. சோ ஒரு தண்ணீர்ல தெரியிற அந்த பிரதிபிம்பம்னு சொல்லலாம். அந்த மாதிரி இதுல தெரியறது என்ன? இதுதான் இந்த பிரபஞ்சம்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பிரபஞ்சம்னா என்ன? இது ஒரு மாயை. இங்க இருக்கிறது எதுவுமே நிஜம் இல்ல. நம்ம நிஜமான உலகம் எங்க இருக்கு? மேல இருக்கு, ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகத்துல யார் இருக்கா? நம்மளோட பகவான் ஸ்ரீகிருஷ்ணரோட லோகம். அந்த லோகத்துல இருந்து நம்ம எல்லாம் பிரிஞ்சு வந்தவங்க. இந்த உலகத்துல, ஜட உலகத்துல நம்ம நம்ம பாக்குறது, நம்ம செயல்கள் எல்லாத்தையும் நம்ம நிஜம்னு நம்பிட்டு இருக்கிறோம். சோ இந்த மரத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிறவங்க வேதங்களை பற்றி அறிந்தவன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. சோ இந்த மரம் இந்த படத்துல நல்லா காமிச்சிருக்காங்க பாருங்க. அப்படியே ரிவர்ஸ்ல கிளியரா தெரியுது. இந்த வேர் மேல தெரியுது, மேல இருக்கிற அந்த தலைகள், பிரான்ச்சஸ் எல்லாம் கீழ் நோக்கி தெரியுது. சோ உண்மையான மரம் எங்க இருக்குது? நமக்கு மேலதான் இருக்கு. அங்கதான் அந்த ஃப்ரூட்ஃபுல்லான அந்த இதெல்லாம் கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் வேணும்னா கூட நம்ம மேலதான் போகணும். இங்க நம்ம பாக்குற அந்த ஃப்ரூட்ஸ் நிஜம் மாதிரி தெரியுது, ஆனா அது நிஜம் இல்ல, அது நிழல் தான், அது மாயை. அதுல நமக்கு உண்மையான சந்தோஷம் கிடைக்காது. நம்ம அந்த லோகத்துல போய் நமக்கு கிடைக்கிற அந்த ஃப்ரூட்ஸ் தான் உண்மையான ஃப்ரூட்ஸ். அங்கதான் நம்ம ஆத்மா ஆனந்தத்தை தேட முடியும். இப்ப நமக்கு கிடைக்கிற ஆனந்தம் எல்லாம் தற்காலிகமான ஒரு பிரம்மை தான் கிடைக்குது நம்ம நினைச்சுக்கிறோம். அது வெறும் பிரம்மை தான். சோ இந்த வேர்கள் எங்க இருந்து தொடங்குது? மேல பிரம்மா கிட்ட இருந்து தொடங்குது. அதுதான் படைப்பினோட ஆரம்பம். வேர்கள் பிரம்மா கிட்ட இருந்து தொடங்குது. அங்க இருந்து கீழே வர்ற கிரகங்கள் எல்லாம் ஜீவராசிகள் எல்லாம் பிரான்ச்சஸ்ல காமிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது இந்த மாதிரி வேர்களும் கிளைகளையும் இந்த மாதிரி வர்ணிச்சிருக்காங்க. சோ இந்த மரம் ஆன்மீக உலகத்தோட பிரதிபலிப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒரு மரம் தலைகீழ நிற்கும் போது அந்த இமேஜ் தெரியுது இல்லைங்களா? இது பிரதிபலிப்பு தான், இது மாயை அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளவுதான். அடுத்த ஸ்லோகம் போட்டிருக்காரு பிரபு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. இப்போ அந்த பூவுல இமேஜ்ல ஒரு படம் போட்டிருக்கு. உண்மையில ஆக்சுவல் ரோஸ் இருக்கு, நிழல்ல ரோஜா மாதிரி இருக்கு. ஆனா இது உண்மை இல்ல. எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரிஜினல் ரோஸ்ல அந்த நறுமணம் இருக்கும், இதுல அந்த நறுமணம் இருக்காது. சோ இந்த உண்மை எது, நிழல் எது, நிஜம் நிழல் எது, நிஜம் எதுங்கிறத நம்ம பிரிச்சு பார்க்க தெரிஞ்சுக்கணும். அது இந்த பக்தியில வரும்போது நமக்கு இது ஒரு அற்புத வாய்ப்பு. நமக்கு இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். எப்ப நம்ம ஆத்மா வேற, உடல் வேறங்கிறதெல்லாம் பிரிச்சு பாக்குறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட்ல 2வது சாப்டர்லயே படிச்சிருப்போம். இந்த ஆத்மா அழிவில்லாதது, இது ஆனந்தத்தை தேடி செல்லக்கூடியது. இது எப்போ ஆனந்தம் அடையும்? நிம்மதியான ஆனந்தம் பகவான் கிட்டதான் கிடைக்கும். அது அங்க போய் சேர வரைக்கும் இந்த நிம்மதி இல்லாம அது கஷ்டம்தான் படும். இந்த பௌதிக உலகத்துல திரும்ப திரும்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ இதை கரை சேர்த்தணும். நம்ம எல்லாரோட கடமையும் என்ன? இந்த உடலை வச்சு நம்ம பகவானை தேடி பிடிக்கணும். பகவானை எப்படியாவது அவர் நம்ம கண்ணு முன்னாடி இப்போ வர்றதுக்காக வழியெல்லாம் நமக்கு காமிச்சு கொடுத்திருக்காரு. எத்தனை ஜனங்கள், லட்சக்கணக்கான ஜனங்கள் இருக்கும். இதுல ஒரு சில செலக்டட் சோல்ஸ் தான் இங்க உள்ள வர முடிஞ்சிருக்கு. நீங்க வந்ததே அற்புதம். இதுல புரிஞ்சுக்கிறதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அதாவது இதுல ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி we are all selected souls. அதனாலதான் இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார முடியுது. இல்லைன்னா இது ஒரு பெரிய
சேலஞ்ச். அதாவது நீங்க ஒரு 15 days இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்ட்ரெஸ்டா அட்டென்ட் பண்ணி நம்ம இதை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இந்த சத் சங்கத்துல நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இது வந்து பெரிய அற்புதம். ஸோ பகவானால் செலக்ட் பண்ணப்பட்ட சோல்கள் மட்டும்தான் இங்க உட்கார முடியுது. ஸோ இந்த இந்த இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்? உண்மை எது நிழல் எதுன்னு தெரிஞ்சுட்டு அந்த உண்மையான இடத்துக்கு போறதுக்கான முயற்சிகளை நம்ம பண்ணணும். அதுக்காக தான் இந்த மரங்களை பத்தி தெரிஞ்சுட்டு, இந்த மரம் வந்து ஒரு பெரிய ஆலமரம். இந்த மரத்துல இருக்கிற இலைகள் எல்லாம் வந்து வேத மந்திரங்கள். இந்த வேத மந்திரங்களை எல்லாம் அறிஞ்சவங்க தான் வேதங்கள் அறிஞ்சவனா நம்ம சொல்றோம். ஸோ ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரம்மலோகம் மேல வந்து பிரம்மலோகம் இருக்குன்னு நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா? பிரம்மலோகத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அந்த வேர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம செய்யற கர்ம வினைகள் எல்லாம் வந்து இங்க வந்து அந்த வேரோட பிரான்ச்சஸா காமிச்சு கொடுக்குது. அடுத்தது வந்து முக்குணங்கள் வந்து அதுல இருக்கிற உபகிளைகள், சின்ன சின்ன கிளைகளா வருது பாருங்க, அதெல்லாம் பாக்குறோம். அந்த இலைகள் எல்லாம் வேத மந்திரங்களா காமிச்சிட்டு இருக்காங்க. சோ இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணோம். இவங்கதான் அந்த வேத மந்திரங்களை நம்ம வேதம் படிக்க பகவத்கீதை படிக்க இந்த புரிதல் நமக்கு கிடைச்சிடும். அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளோட ஒரிஜினாலிட்டி மேல இருக்கு. இங்க பாக்குறது எல்லாம் தலைகீழா இருக்கு. இந்த கொடுக்கப்பட்ட இந்த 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 இப்ப முக்குணங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம கர்ம வினைகள்ல பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த புலன் இன்பங்கள் ஆசைகளை தேடி நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே ரிவர்ஸ்ல இருக்குது இங்க. ஸோ இதெல்லாம் கத்துக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த ஆன்மீக பயணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இப்போ இல்லைங்களா? ஸோ இந்த ஆன்மீக பயணத்தின் மூலமா நம்ம இந்த வேத ஞானத்தை கத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ், ஆத்மாவின் போராட்டம். இந்த ஆத்மா எப்படி கஷ்டப்படுதுங்கிறத இங்க சொல்றாங்க. மமைவாம்சா ஜீவலோகே ஜீவபூத சனாதன மனசஸ்தானி இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி அப்படிங்கிறது பகவான் வந்து 15 இந்த சாப்டர்ல 7th ஸ்லோகத்துல சொல்றாரு. சோ மமைவாம்ச ஜீவலோகேன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நான் தான் மூல காரணமா இருக்கேன் அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. அதைத்தான் வந்து இங்க ஆத்மா வந்து எவ்வளவு கஷ்டப்படுதுங்கிறத இந்த ஸ்லோகத்துல காமிக்கிறாங்க. பகவான்கிட்ட இருக்க வேண்டிய இந்த ஆத்மா கீழே வந்து மாட்டிக்கிட்டதுனால இங்க இருக்கிற இந்த புலன்கள் எல்லாம் வச்சுட்டு அது எவ்வளவு சுமந்துகிட்டு போராட்டங்களை சதிச்சுட்டு இருக்கோம். மனத்தோட சேர்ந்து 5 புலன்களையும் வச்சிருக்கோம். இந்த 5 புலன்களையும் நம்ம வந்து தவறான முறைகள்ல யூஸ் பண்றோம். அதாவது தவறான முறைகள்னா என்ன? புலனின்ப ஆசைகளுக்காக சேர்ந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அதை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். சோ இந்த புலன்களை எல்லாம் சேர்த்து மனதையும் சேர்த்து நம்ம பகவானுக்கு சேவை செய்யும் போது நமக்கு அதுல ஆத்ம நிம்மதின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த ஆத்ம நிம்மதி கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி தோணும், ஆனா அந்த சந்தோஷம் வந்து பர்மனண்டா இருக்காது. சோ இந்த ஆத்மாவோட போராட்டம் எவ்வளவு கஷ்டமா இருக்குங்கிறத இந்த ஸ்லோகத்தை வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. உடல் விட்டு உடல் பாய்த. அதாவது காற்று எப்படி வந்து நறுமணத்தை தாங்கி செல்லுதோ அதே மாதிரி காற்று வந்து சுத்தமான நல்ல காத்தும் கொடுக்க முடியுது. இப்போ ஒரு ஊதுபத்தி பத்த வைக்கிறோம், அதுல எவ்வளவு நல்ல ஸ்மெல் வருது, ரம்மியமா இருக்கு. பகவானுக்கு ஆரத்தி காமிச்சு அந்த ஸ்மெல்லோட அந்த நறுமணத்தை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த மூக்குனால நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்ச அந்த மாலையோட அந்த மலர்களை எடுத்து சுவைக்கும் போது நமக்கு அதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்குது. சோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி புலன்களை வந்து இந்த பக்கம் திருப்பணும். இதுல எது உண்மை இருக்கோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போது நம்ம புலன்களை எல்லாம் இந்த மாதிரி செயல்படுத்தும் போது நமக்கு வந்து இந்த நிம்மதி கிடைக்கும். ஸோ இப்ப என்ன இந்த காற்று எப்படி அந்த மாதிரி தூக்கிட்டு போதோ அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி மனநிலை, இந்த மாதிரி நம்ம என்ன ஃபீல் பண்ணமோ அதைத்தான் வந்து வாங்கி செல்லுது. அதாவது பக்தியை எடுத்துட்டு போகுது. நம்ம இப்போ வேற எஜுகேஷன்ல இப்போ ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருக்கேன், நான் இப்போ வந்து ஒரு பிஇ படிச்சிருக்கோம், இதுக்கு மேல நான் போய் எம்இ தான் நான் படிப்பேன் அப்படின்னு நம்ம இந்த பௌதிக உலகத்துல சொல்லலாம். அடுத்த பிறவியில போய் நான் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பிறவியோட இது முடிஞ்சு போயிடுது, நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் படிச்சாகணும். அடுத்த பிறவி எனக்கு மனித ஜென்மம் கிடைச்சா கூட நான் திரும்ப
ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வரணும். ஸோ அந்த மாதிரி இங்க டிஸ்கனெக்ட் ஆயிடுது. பட் பக்தியில அப்படி கிடையாது. நம்ம எங்கிருந்து விட்டுறோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம பிரயாணிக்கலாம். அதுதான் வந்து பக்தியோட ஒரு அற்புதம். இது வந்து கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம வந்து போகும்போது ஒண்ணு எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, அதாவது காலங்காலமாக நம்ம கூட தக்க வைக்க போறோம்னா அதுக்கு எவ்வளவு பெரிய அட்டென்ஷன் கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம பக்தி நம்ம கூட வரப்போகுது. அந்த பக்தி தான் வந்து இந்த ஆத்மா வந்து அந்த ஆத்மா வந்து இந்த வாசத்தை மனத்தை நம்ம மனசுல எதை எதை சுமக்கிறோமோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அது துர்நாற்றத்தையும் சுமக்கலாம், இந்த பௌதிக பற்றையும் சுமக்கலாம், பகவான் மேல உள்ள பற்றையும் சுமக்கலாம். இது நமக்கு நம்மளோட சாய்ஸ். ஸோ நம்ம வந்து எப்படி எடுத்துட்டு போறோங்கிறது தான் இங்கே முக்கியம். ஸோ அதை வந்து இந்த படத்துல வந்து காற்று எப்படி நறுமணத்தை ரெண்டாவது பிக்சர்ல பாருங்க, எல்லாமே ஒரு மாதிரி துர்நாற்றம் இருக்கிற மாதிரி ஒரு இதுங்கிறது தான் அந்த கலர்ல காமிச்சிருக்காங்க. மேல இருக்கிறது ரம்மியமா போகுது. அந்த பூ வந்து அதுவே பகவானுக்கு அர்ப்பணிச்சு அந்த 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 இதை நம்ம எடுத்து முகரும் போது அது எவ்வளவு ஸ்மெல் இருக்கு. அந்த மாதிரி ஸ்மெல்ல வந்து நம்ம பக்தியில கலந்து அதை வந்து இந்த ஆத்மா எடுத்துட்டு போகும்போது அடுத்த உடல் நமக்கு நிர்ணயிக்கப்படுது. அந்த உடல்ல நம்ம வந்து பிரயாணிக்கிறோம். நம்ம அந்த உடலுக்கு போக ஆசைப்படுறது இல்ல. பக்தர்கள் வந்து எந்த உடலுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க? இப்ப நம்ம மூடி வச்சிருக்கிற இந்த பௌதிக உடல்ல இருந்து இனிமே திரும்பியே வரக்கூடாது. நம்ம திரும்ப வந்து பகவான்கிட்டயே போய் சேரணும். பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்ம விடுபட்டுறணும். நம்ம திரும்பி வராத அந்த பகவான் லோகமான கிருஷ்ண லோகத்துக்கு நம்ம போகணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த லோகத்துக்கு போய் நம்மளோட சேவைகளை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த பௌதிக உலகம் வந்து ஒரு பிராக்டிஸான ட்ரைனிங் கொடுக்குற இடம். இந்த இடத்துல நம்ம ட்ரைனிங் எடுத்து நம்ம வந்து பக்தி தொண்டு, பகவானுடைய கனெக்ஷனு, பகவான் மேல அன்பு, இதையெல்லாம் வச்சு நம்ம இறக்கும் தருவாயில அது வந்து நம்ம யாரை நினைக்கிறோமோ அதே மாதிரி ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி பகவான் சொன்னதுதான் பகவத்கீதையில சொன்ன ஸ்லோகம். அது மாதிரி நம்ம இறக்கும் தருவாயில எதை நினைக்கிறோமோ அதை வந்து அதையே தாங்கி அதையே அதுவா பிறக்கிறோம். சப்போஸ் யாரோ மான நினைச்சிட்டு பரத மகாராஜா உயிரை விட்டதுனால அவ்வளவு பெரிய பக்தர் வந்து கடைசியில கிருஷ்ணலோகத்துக்கு போகல, திரும்ப வந்து மானா பிறந்துட்டாரு. கடைசி நேரத்துல ஒரு பற்று வச்ச ஒரு காரணத்தினால அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டாருங்கிறத அவரோட கதையில இருந்து நம்ம பார்க்கலாம். சோ அது மாதிரி நம்ம இறக்கும் தருவாயில பகவானை நினைக்கிறோம். பகவானை நம்மளால நினைக்க முடியுமா? அன்னைக்கு வந்து நம்ம எவ்வளவு கஷ்டத்துல இருக்கோம், நம்ம பாடிகள் எல்லா உபாதைகள் இருக்கும், நம்மளால நினைக்க முடியாது. இருந்தாலும் அந்த நேரத்துல பகவான் நம்மை நினைக்கிறாரு. நம்ம உயிர் போற நேரத்துல பகவான் நமக்கு வந்து அந்த இண்டிகேஷனை கொடுத்து நம்மளை வந்து பகவானை நினைக்க வச்சு அவரு கூட்டிட்டு போயிடுறாரு. சோ இவ்வளவு பெரிய அற்புதம் நடக்கிற அந்த பகவானுக்காக நம்ம ஏன் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த அவர் கூட கனெக்ஷன் ஆகிறதுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுதான் நம்ம இந்த சாப்டர்ல பார்த்துட்டு இருக்கோம். சோ நம்மளுடைய இந்த தற்போதைய சிந்தனை தான் அடுத்த உடலை தீர்மானிக்குது. அடுத்த உடலை எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னா 84 lakhs உயிரினங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளோட குணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ நாங்க ஏதோ இந்த பிறவி எனக்கு கொடுத்த பிறவி வந்து சிம்பிளா ஏதாவது சொல்றேன், நான் வேற எதுவும் தப்பா எடுத்துக்கோன்னா, இதுல வந்து நான்வெஜ் சாப்பிட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க. சோ நான்வெஜ் சாப்பிட்ற ஆசை என்னை வந்து விடாததுனால அது கொண்டு போய் என்னை வந்து வேற அதுக்கு சூட்டபிளான ஒரு உயிரினத்தை படைக்க வச்சுறாரு. சிங்கம், புலி இந்த மாதிரி எல்லாம் அடிச்சு சாப்பிடுது இல்லைங்களா? அது மாதிரி அதுக்கு தகுந்த பற்களும் அதற்கு ஜீரணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள ஒரு உடல் அங்க உருவாகுது. சோ நம்மளோட குணங்கள் தான் அடுத்த பிறவியை நிர்ணயிக்குது. அப்படி கணக்கு போட்டு தான் நம்மளோட 84 lakhs உயிரினங்கள்ல போய் நம்ம பிரயாணிக்க போறோம். சோ நம்ம 84 lakhs ஆல்ரெடி கடந்து வந்திருக்கோம். கடந்து வந்ததுனாலதான் மனித பிறவியில உயர்ந்த பதவியான மனித பிறவியில இருக்கும். இந்த மனித பிறவியை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம திரும்ப இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில சிக்கிக்கிட்டு கஷ்டப்பட வேண்டி வரும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்காகத்தான் நம்ம இதை பத்தி இவ்வளவு தூரம் நம்ம இந்த மரத்தை பத்தி எல்லாம் பார்த்தோம். இந்த மரத்துல ஆக்சுவலா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கோடாரியை வச்சு வெட்டணும். மரத்தை வந்து வைராகியம்னு ஒரு ஆயுதம் இருக்கு. எஸ், இந்த மரத்தை வந்து வெட்டுற மாதிரி இங்க காட்டல. பட் ஒரு வைராகியம், அதாவது வைராகியம்னா என்னன்னா பற்றின்மை. இந்த பௌதிக உலகத்துல ஒரு பற்றே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்துலயும் விட்டுறணும். எல்லாத்துக்கும் ஆசையே படக்கூடாது. போக போக ஆசைகள் எல்லாம் குறைச்சிடணும். நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற ஆசைகள், பற்று, ஒருத்தர் மேல வச்சிருக்கிற அந்த அன்பு எல்லாமே பொய்யானது. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையுமே வந்து மாயைன்னு பார்த்துட்டோம். சோ எந்த அளவுக்கு வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு பகவான்கிட்ட போய் சேரணும். பகவான்கிட்ட பற்று வைக்கிறவங்க யாருமே வீழ்ந்ததே இல்லை. கீழே விழுந்தா கூட பக்தர்கள்
திரும்ப எங்கிட்ட மேல வராங்கிறத பகவத்கீதையில பகவானே சொல்லியிருக்காரு. சோ பகவான் கிருஷ்ணர் சொன்னது பொய்யாகாது. அது மாதிரி நம்ம வந்து அவர் எந்த பற்ற நம்ம அங்க வைக்கணும், எந்த பற்ற விடணுங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்மளே யோசனை பண்ணி பாருங்க, பிராக்டிக்கலா எல்லாத்தையும் விட்டு வர சொல்றாங்கன்னா இவங்க எல்லாம் சன்னியாசியாக சொல்றாங்களா? அப்படி இல்ல மீனிங் இது. அதாவது நம்ம பற்ற குறைச்சிக்கிறோம், அவ்வளவுதான். பலன்களை எதிர்பார்க்க கூடாது. இப்ப பசங்களுக்கு செய்யறோம், பசங்க நமக்கு செய்வாங்கன்னு அந்த எதிர்பார்ப்புகளை நம்ம வச்சுக்க கூடாது. அந்த எதிர்பார்ப்புகள் வைக்கிறதுனாலதான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். இது கஷ்டம் வந்து ரியல் கஷ்டம் இல்ல, நம்ம மனதால நமக்கு ஏற்படுத்திக்கிட்ட ஒரு துன்பம். இந்த துன்பம் தான் மாயை. இது மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை, நம்மளா வந்து எதிர்பார்த்துட்டதுனால அதுல கிடைக்கிற அந்த மயக்கம் தான் நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துது. அந்த பற்றுகள், அந்த ஆசைகள், அந்த எதிர்பார்ப்புகள், இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும் அப்படின்னா அந்த மரத்தை வந்து பற்றின்மைங்கிற ஒரு ஆயுதத்தால வெட்டி சாய்க்கணும். அந்த மாதிரி வெட்டி சாய்ச்சாதான் கிருஷ்ண பக்திங்கிறதுதான் அந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை கையில எடுத்தோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நீங்க நார்மலைஸ் ஆயிடும். அதாவது சமநிலையில பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது மாதிரி எல்லாம் சரி, நம்ம கடமையை நம்ம செஞ்சிட்டோம், அவங்க என்ன தோணுதோ அதை பண்றாங்க, நம்ம இதுக்காக வருத்தப்பட வேண்டாம். நமக்கு கிருஷ்ணர் இருக்காரு, பகவான் இருக்காரு. பகவான்கிட்ட போய் சேர்றதுக்காக வழியை நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம வந்து இந்த ஆத்மாவை கொண்டு போய் பத்திரமா சேர்த்தணும் இல்லையா? இது எவ்வளவு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நமக்கு. இந்த உடல் வந்து ஒரு கார் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஆத்ம ஞானத்துல படிச்சிருப்போம் செகண்ட் சாப்டர்ல. அந்த உடல் வந்து ஒரு கார் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த காரை வச்சு என்னென்ன என்ஜாய் பண்ணணுமோ எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அது கூட இந்த ஆத்மாவையும் சந்தோஷப்படுத்தணும் இல்லையா? இந்த ஆத்மா வந்து உன்னத சந்தோஷம் எப்ப கிடைக்கும்? அது வந்து பகவான்கிட்ட போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சந்தோஷம் கிடைக்கும். சோ அதை வெட்டி வீழ்த்திட்டோம் அப்படின்னா, இந்த பௌதிக மரத்துல இருக்கிற அந்த ஆசை பேராசைகளை வெட்டிட்டோம்னா நம்ம அந்த அடுத்த நிலைக்கு முன்னேறலாம். ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. எஸ், இது யார் இதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. அதாவது மூடர்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்க, இந்த ஆத்மா வந்து உடல் மாறுறத வந்து அவங்களுக்கு புரியறதே இல்லை. நீங்க அவங்களுக்கு எல்லாம் பேசுனீங்கன்னா வேற பிலாசபி பேசுவாங்க. அவங்க இதை நம்ம சொல்றத அவங்களுக்கு, இந்த மாதிரி முட்டாள்களுக்கு புரியறது இல்லை. இப்ப இதை நம்ம புரியறத நீங்க கேட்கறீங்க இல்லையா? இதுக்கு கூட ஒரு ஞானம் இருக்கிறதுனாலதான் அவங்களால கேட்க முடிஞ்சது, இல்லைன்னா கேட்கவே முடியாது. இவ்வளவு பெரிய ஞானம் இருக்கிறதுனாலதான் இதை கொஞ்சமாவது உள்ள கிராஸ்பிங் பண்ணிக்க முடியுது நம்மளால. சோ இது போக போக இன்னும் புரியறப்ப எவ்வளவு தத்ரூபமா இருக்கு, எவ்வளவு நம்ம மனசுல இருக்கிற எத்தனை கேள்விகளுக்கு ஆன்சர் கிடைக்குது, நம்ம உடம்புல எத்தனை இயக்கங்கள் நடக்குது, அது எப்படி நடக்குது, ஒரு எக்யூப்மெண்ட் இல்ல, ஒரு மெஷின் இல்ல, உடல்ல சாப்பிடுறது எல்லாம் ஜீரணிக்குது, இதெல்லாம் உள்ள யார் பண்றா, யாரோட கண்ட்ரோல்ல இது நடக்குது, அத்தனையும் நமக்கு புரிய புரிய பகவான் மேல ஒரு பற்று வர ஆரம்பிச்சிடும். அந்த பற்று தான் நம்மளை வந்து பகவான்கிட்டயே கொண்டு சேர போகுது. நமக்கு இங்க டிராவல் பண்ற அந்த ஜேர்னிக்கு கொடுக்குற அந்த எக்யூப்மெண்ட் என்ன, நமக்கு ஒரு கார், அந்த அந்த டிவைஸ் பேர் தான் வந்து பக்தி. அந்த பக்தி வந்து நம்ம பகவான்கிட்டயே கொண்டு போகுது. பகவான்கிட்ட எங்க கொண்டு போகுது? கோலோக பிருந்தாவனம் கொண்டு போகுது. எங்க போனா திரும்பி வர மாட்டோமோ அங்க போறோம். அங்க போயிட்டு என்ன பண்றோம்? அதுக்கு சூட்டபிளான ஒரு ஆன்மீக உடலை எடுக்க போறோம். இது பின்னாடி படிப்போம். இங்க வந்து சோ இந்த உடல் மாறுறது அவங்களுக்கு தெரியறது இல்ல, ஞான கண்ணால இவங்கெல்லாம் வந்து உண்மையை உணர்றாங்க அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். சோ இவங்கெல்லாம் மூடர்களுக்கு இது புரியாது அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது யாருன்னு? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது யாரு? இது எல்லாமே பகவானோட செயல். சூரியன், சந்திரன், எத்தனை தேவதைகள் இருக்காங்க? 30 கோடி தேவர்கள் இருக்காங்க. அத்தனை தேவர்களும் வந்து பகவானால் நியமிக்கப்பட்டவங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல எப்படி டிபார்ட்மெண்ட் வைஸ்ல ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை செய்யறாங்களோ, அதே மாதிரியே அவங்கவுங்க அந்தந்த பௌதிகத்துல நிறைய பேர் வந்து அவங்கவுங்க சொந்த ஆசைக்காக தேவதைகள்கிட்ட போவாங்க. தேவர்கள்ட்ட போகும்போது அவங்க என்ன பிரார்த்தனை பண்றாங்களோ அதை வந்து சாங்ஷன் பண்ணக்கூடிய பவரையும் கூட பகவான் தான் கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம போறோம், ஒரு தேவர்கிட்ட போறோம், வேண்டிக்கிறதுனால அந்த தேவதை வந்து நமக்கு கொடுக்கறது இல்லைன்னு இல்லை. ஏன்னா எல்லாமே பகவான் கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால வந்து அவர் கொடுக்கிறார். நான் சொல்றது தேவதைகள். வேற ரூட்ல போறாங்கல்ல, அவங்கள நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. நம்ம தேவதைகளை வழங்குறாங்க இல்லையா? எத்தனை தேவதைகள் இருக்காங்க, எல்லாருக்கும் விருப்பப்பட்ட ஒரு தேவதைகளை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். சோ இவங்கெல்லாம் வந்து பகவானோட கண்ட்ரோல்ல இருக்காங்க அப்படிங்கிறது. சூரியன், சந்திரன் எல்லாருமே தேவதைகள். அவங்க எல்லாருமே வந்து பகவானோட ஆற்றல்னாலதான் நடக்குது. சோ இந்த கிரகங்களை எல்லாம் வந்து தாங்கி நிற்கிறதே வந்து எல்லாம் பகவானோட கண்ட்ரோல்ல நடக்குது. இந்த பிரபஞ்சத்தை இயக்குறதும் அப்படிதான் பகவான் தான் அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்ம அடுத்த லெவல்ல போக போக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா படிப்போம். ஹரே கிருஷ்ணா.
இந்த இந்த ஜீரண சக்தி பேசணும் இல்லைங்களா, அது இங்க வந்துருச்சு. இந்த உடம்பு வந்து உடலுக்குள்ளேயும் பகவான் இருக்காரு. உடலுக்குள்ள எப்படியா இருக்காரு? பரமாத்மாவா இருக்காரு. சோ அந்த பரமாத்மா உள்ள இருந்துட்டு நமக்கு எப்படி செய்யறாரு அப்படிங்கிறது தான் இந்த உடம்பு. இந்த உடம்புல வந்து எந்தவித ஒரு பவர் கனெக்ஷன் கொடுக்கறது இல்ல, நம்ம பெட்ரோல் வேற எல்லாம் எதுவுமே பண்றது இல்ல. பட் உடலுக்குள்ள இருக்கிறது எல்லாமே வந்து பெர்ஃபெக்டா இயங்குது. அது எப்படி இயங்குது அப்படிங்கிறத இங்க வந்து ஜீரண முறையில சொல்லியிருக்காங்க. நம்ம வயிற்றுக்குள்ள எதையோ சாப்பிடுறோம், அது சாப்பிடுறதெல்லாம் ஜீரணிச்சு வெளியில வருது அப்படின்னா அதுக்கு உள்ள ஒரு நெருப்ப பகவான் இருக்காரு. உள்ள நெருப்பா இருக்கிறதும் நானே அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. பரமாத்மா உள்ள இருக்காரு, நமக்கு ஜீரணிக்கும் நெருப்பாகவும் இருக்காரு. ஏன்னா பஞ்சபூதங்கள் எல்லாம் அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால வந்து அந்த நெருப்பா இருந்து நம்ம சாப்பிடுறது எல்லாத்தையும் கிரகிச்சு நல்ல சத்துக்களை எல்லாம் வெளியில அடிச்சுட்டு நல்ல சத்துக்களை எல்லாம் உள்ள எடுத்துட்டு போய் அதை வச்சு நமக்கு சக்தியை கொடுத்துட்டு மீதி இருக்கிற கெட்ட சக்தி எல்லாம் கெட்ட சத்தெல்லாம் வெளியில அடிச்சுட்டு நம்மளை வந்து பர்ஃபெக்டா இயங்க வச்சிருக்காரு பகவான். எல்லாம் அற்புதமா இருக்கும். நினைச்சு பார்த்தாலே நமக்கு வந்து ஒன்றிங்கா இருக்கும், இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு. சோ இந்த மாதிரி நினைவு எல்லாரோட இதயத்திலையும் நான் வீற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க பகவான் சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல இருந்து நினைவாற்றலும் அறிவும் கூட மறதியும் கூட எல்லாமே இதுல இருந்துதான் எங்கிட்ட இருந்துதான் வருது அப்படிங்கிறது தான். சோ எல்லாமே பகவான்கிறத புரிஞ்சுக்கிறோம். எல்லாரோட உடலுக்குள்ளேயும் எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் பகவான் வந்து பரமாத்மாவா உள்ள இருக்காரு அப்படிங்கிறத தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே பகவான் இருந்துதான் வருது. நமக்கு எவ்வளவு மறதி இருக்கணும், எவ்வளவு அறிவு இருக்கணும், எவ்வளவு நினைவாற்றல் இருக்கணுங்கிறதையும் பகவான் டிசைட் பண்ணியிருக்காரு. அந்த அறிவை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்றோம். அடுத்தது வந்து 2 வகையான ஜீவராசிகளை பத்தி இங்க பாக்குறோம். க்ஷரம் அக்ஷரம் சொல்லிட்டு 2 வகையான உடல், 2 வகையான ஜீவன்கள். இப்போ இது நம்ம எல்லாம் ஃபாலன் சோல்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம எல்லாம் வந்து ஃபாலன் சோல்ஸ். ஏன் ஃபாலன் சோல்ஸ்? நம்ம மேல இருந்து கீழே தவறி விழுந்துட்டோம். நம்மளாம் எங்க இருக்க வேண்டியவங்க? நம்மளோட உயர்ந்த இடம் என்ன? நம்மளுடைய தகப்பனார் யாரு? நம்மளுடைய இடம் எது? நம்ம பிறந்த இடம் எது? எல்லாமே பகவான். அந்த லோகத்துல இருக்க வேண்டியவங்க தடுமாறி இங்க விழுந்துட்டோம். ஏதோ ஒரு பொறாமையினால, ஏதோ ஒரு ஆசையினால நமக்குள்ள இருந்த அந்த கொஞ்சம் நெஞ்ச ஆசைகள் நம்மள வந்து கீழே வந்து பிறக்க வச்சிருச்சு. கீழே நல்ல பிறவியில மனித பிறவியில வந்திருக்கோம். இது வந்து அற்புதமானது. 84 லட்சம் கீழே இருக்கிற அந்த பிறவிகள் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சில நம்ம பூச்சிகள் எல்லாம் நம்ம கையிலேயே எடுக்க முடியாது, பயப்படுவோம். இல்லைன்னா அருவருப்பா இருக்கும், என்னென்னவோ இருக்கும். அது சாப்பிடுறதெல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். பட் அதையெல்லாம் கடந்து அற்புதமான ஒரு மனித பிறவி அரிது மனிதராய் பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த மனித பிறவிங்கிற அந்த வச்சு நம்ம பகவான்கிட்ட போய் சேர்க்கணும். அந்த முயற்சியை தான் நம்ம செய்யணும். சோ இந்த க்ஷரம்ங்கிறது வந்து நம்ம ஃபாலன் சோல்ஸ், மேல இருந்து வீழ்ச்சி விட்டு கீழே வந்து பிறந்திருக்கோம். அக்ஷரம்ங்கிறது என்ன அப்படின்னா அது வந்து வீழ்ச்சி உறாம நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போறோம். சோ இந்த க்ஷரம் நிலையில இருந்து நம்ம இந்த அக்ஷரத்துக்கு போகணும். அக்ஷரம்னா என்ன? ஆன்மீக உலகத்துல இருக்கிற முக்தி அடைந்த ஆத்மாக்கள். ஆன்மீக உலகத்துல நிறைய பேர் முக்தி அடைஞ்சிருக்காங்க. யார் யார் முக்தி அடைஞ்சிருக்காங்க? நம்மளோட இதுலயே வந்து நம்மளோட இதுல வந்து இப்போ நம்ம இந்த இயக்கத்தின் ஸ்தாபகாச்சாரியார் யாரு? ஸ்ரீல பிரபுபாதர். இஸ்லான் அமைப்போட ஸ்தாபகாச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இப்ப அவரெல்லாம் வந்து ஆன்மீக உலகத்துல முக்தி அடைஞ்சு மேல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். ஏன்னா வந்து அவங்க அவ்வளவு செயல்கள் செஞ்சிருக்காங்க. இங்க இருக்கும் போதும் அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. நமக்கு இந்த உயர்ந்த கல்வியை கொடுத்திருக்காங்க. இந்த எவ்வளவு பேருக்கு நமக்கு வந்து இந்த பக்தியை எடுத்து சொல்லிட்டு எல்லாருக்கும் இந்த அற்புதம் கிடைக்கிறதுக்காக ரொம்ப நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சோ அதனால வந்து அவங்க எல்லாம் உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்க. நம்ம ஆச்சாரியர்கள், குருமார்கள் இவங்க எல்லாம் வந்து ஆல்ரெடி முக்தி அடைந்த ஆத்மாக்கள். சோ அவங்க காட்டின வழியில தான் நம்ம முன்னாடி போறோம். இப்ப நாரதர் எல்லாம் படிச்சோம் ஸ்ரீமத் பாகவதத்துல. அவரெல்லாம் முக்தி அடைஞ்சு மேல இருக்கார். அதனாலதான் அவங்க அடிச்சுவட்டை நம்ம பின்பற்றுறோம். அதெல்லாம் பின்பற்றும் போது நம்மளும் அந்த உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயரலாம். நம்ம இப்ப எடுக்கக்கூடிய அந்த நெக்ஸ்ட் உடை எது? ஆன்மீக உடல். அந்த உடலை நம்ம எடுக்கணும். அந்த உடலை எடுத்தாதான் ஆன்மீக உலகத்திலேயே என்ட்ரி ஆக முடியும். அந்த என்ட்ரி ஆகிறதுக்கான அந்த முயற்சி தான் நம்ம இப்ப எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். அதற்கான பக்தியில வந்து முன்னேற்றத்துல போயிட்டு இருக்கோம். பக்தி தொண்டு செஞ்சு பகவானுக்கு பிரியமானவன் ஐட்டம்னா பகவான் நம்மளை கூட்டிட்டு போகிறாரு அப்படிங்கிறது நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. அப்புறம் ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமர்னா யாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க.
அதாவது அழியும் பொருட்கள், அழியாத ஆத்மாக்கள். ஆத்மாக்கள், அந்த ஆன்மீக உடல் வந்து எப்பவுமே அழியாது, நிரந்தரமான உடல். அந்த உடலுக்கு போயினதுக்கு அப்புறம் நம்ம திரும்ப வர மாட்டோம். அதுக்காக தான் அந்த முயற்சியில தான் நம்ம இப்ப இயங்கிட்டு இருக்கோம். சோ அவ்வளோ அமைதியும் ஆனந்தமும் கிடைக்கக்கூடிய அந்த உடலை நம்ம எடுக்க போறோம். அதுதான் அக்ஷரம். அது இரண்டுக்குமே அப்பாற்பட்டவர் தான் நம்ம புருஷோத்தமர். இப்ப இருக்கிறது ஷரம்ல இருக்கும். இந்த ஷரம்ல வந்து நம்ம அழியக்கூடியது. இது வந்து இந்த உடல் அழியக்கூடியது. ஒரு நாள் நம்மள வந்து இறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் வீட்டுல கூட வச்சுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த உடல் வந்து மண்ணுக்கு போக வேண்டியது. பஞ்சபூதங்களோட இந்த உடலை கலக்க வச்சுக்குவாங்க. அவ்வளவுதான். ஏன்னா இது வந்து துர்நாற்றம் அடிக்கும். இந்த உடலை வச்சுட்டு அவங்களுக்கு எந்த பயனும் இருக்காது. அதனாலதான் வந்து நம்ம இறந்ததுக்கு அப்புறம், ஆத்மா வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த உடலை கொண்டு போய் நல்ல முறையில அடக்கம் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து அழியக்கூடிய உடல்ங்கிறத புரிஞ்சிருக்கோம். நம்ம இப்ப வச்சிருக்கிற உடல் அழியாத உடல் வந்து எங்க இருக்குது? ஆன்மீக உலகத்துல இருக்கு. இந்த ரெண்டுக்கும் தாண்டி யார் இருக்கா? நம்மளோட புருஷோத்தமர் இருக்காரு. ஸோ ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவரா பகவான் இருக்காரு. அவரோட பொருட்களும் எல்லாம் வந்து அதுக்கு அற்புதமா இருக்கு. நிரந்தரமா இருக்கிறது எல்லாம் அந்த லோகத்துல இருக்கு. அங்க வந்து போனோம்னா கோலோக விருந்தாவன்ல கற்பக விருட்ச மரத்தை பார்க்கலாம். எது கேட்டாலும் கிடைக்கும். அந்த ஆசையே நமக்கு இருக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க நமக்கு தோணுது. இப்ப நமக்கு ஏதாவது கேட்டோம்னா நம்ம ஒரு கார் வாங்கிக்கலாம், ஒரு வீடு வாங்கிக்கலாம், வசதியா இருக்கலாம் அப்படின்லாம் தோணுது இல்லையா இந்த பௌதிக உலகத்துல? ஏன்னா இந்த உலகம் அப்படிதான் சிருஷ்டியே பண்ணப்பட்டிருக்கு. நம்ம இதுல இருந்து முன்னேறி நம்ம பிராக்டிஸ் பண்ணி பகவான் லோகத்துக்கு போகணும்னா இந்த ஆசையை துறக்கணும். ஆசையை துறந்தாதான் அங்க எலிஜிபிள். இது ஒரு ட்ரைனிங் டிவிஷன். இந்த டிவிஷன்ல நம்ம பாஸ் ஆனா மட்டும்தான் நம்ம அங்க போக முடியும். புருஷோத்தமரான பகவான் கிட்ட போய் சேர முடியும். சோ பகவான் யாருங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் இந்த உலகையே சிருஷ்டி பண்றாரு. எத்தனை அண்டங்களை வந்து கிரகங்களை படைக்கிறாரு. எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மாவை உள்ள போறாரு. எல்லாரும் உடம்புக்குள்ளேயும் பரமாத்மாவை செயல்பட வைக்கிறாரு. நம்மளை எல்லாம் சாட்சி பறவையாக நம்ம செய்யற செயல்களுக்கு அவரே சாட்சியா நம்மளை வந்து உடல்ல இருந்து நம்ம செய்யற செயல்களுக்கு சாட்சியா இருக்காரு பகவான் அப்படிங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வேதங்களின் சாரம். வேதைச்ச சர்வை அகம் ஏவ வேத்யோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா வேதங்களிலையும் அறியப்பட வேண்டியவர் நானே. வேதங்களை தொகுத்தவரும் வேதங்களை அறிந்தவரும் நானே. சோ நம்ம எல்லாத்துலயும் தெரிஞ்சுக்க வேண்டியது பகவானே. எல்லா யஜ்ஞமும் யாருக்கு அர்ப்பணிக்கணும்? விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கணும். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படாத யாகம் எதுவுமே வந்து தன்னலம் உள்ளது, தன்னலத்தோட செய்யறது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கும் போது தன்னலம் அற்றது. ஏன்னா நிறைய தேவதைகளுக்காக பண்றோம். எப்படின்னா இந்திரன் ஒரு சமயத்துல வந்து இந்திரனுக்கு வந்து யாகம் பண்றதுக்காக எல்லாரும் பிருந்தாவன்ல நந்த மகாராஜா வந்து அவங்களோட குரூப் எல்லாரும் சேர்ந்து இந்திரனுக்காக யாகம் பண்ணலாம், மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. அந்த இடத்துல கிருஷ்ணர் என்ன பண்றாரு? சிறு குழந்தையா இருக்கும் போதே நீங்க வந்து இந்திரனுக்காக பண்ண தேவையில்லை, இந்திரன் வந்து அவரோட டியூட்டி தான் பண்றாரு, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வந்து இந்த மலைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை வந்து கதையில பாக்குறோம். அதெல்லாம் வந்து பகவான் வந்து அதாவது இந்திரனுக்கு செய்யறது எல்லாம் வந்து நீங்க எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவா விவரிச்சு சொன்னாரு. பெரிய கதை, பெரிய ப்ராசஸா போகும். சோ இதுல வந்து தெரிஞ்சுக்கணும். தேவதைகள் எல்லாருக்கும் எல்லா யஜ்ஞமும் வேதங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா கூட, பட் ஃபைனலா வந்து பகவானை தெரிஞ்சுக்காம நம்ம அந்த வேதங்களை முடிச்சோம்னா அது வேதங்கள் கிடையாது. வேதங்களோட எசன்ஸ் வந்து கம்ப்ளீட் வந்து பகவானை தெரிஞ்சுக்கணும். அவருதான் வந்து இந்த வேதங்களை எல்லாம் தொகுத்தவருங்கிறது. ஏன்னா பகவானோட மூச்சு காற்றுல இருந்து அந்த வேதங்கள் எல்லாம் வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கோம். சோ எல்லா வேதங்களிலையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது எல்லாம் வேற வேற கிளைகள். அவ்வளவுதான். நம்ம 4 வேதங்கள் பாக்குறோம். வேதங்கள் மூலமா டிஃப்ரெண்டா எல்லாரும் வராங்க. பட் இப்போ ஒரு மலை இருக்கு, மலை மேல ஏறுறோம். மலை மேல ஏறும்போது எல்லா ரூட்ல இருந்து நம்ம மேல போயிடலாம். நம்ம மேல இருக்கிறது கிருஷ்ணலோகம் வந்துடலாம். பட் இருந்தாலுமே வந்து அதுக்கு டைம் எடுக்கும். பட் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர் ரூட்ல இப்படி பக்தி பாதை, பக்தி தொண்டு இதெல்லாம் போறது ஷார்ட்கட். டைரக்டா பகவான்கிட்ட போய் சேர்ந்துடலாம். அதுக்காகத்தான் வந்து என்ன ரூட் கரெக்ட்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டைரக்டா அந்த ரூட்ல இப்போ என்டர் ஆயிருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து டிசைட் பண்ணதுனாலதான் அந்த பாத்துல வந்து இப்ப என்டர் ஆயிட்டோம். நம்ம எல்லாம் ஷார்ட்கட்ல மேல போறதுக்கான முயற்சி தான் இது வந்து இந்த பக்தி பாதை, பக்தி தொண்டு. எஸ், ஹரே கிருஷ்ணன். ஓ சாரி, இந்த ஸ்லைடு லேட்டா வருது. மரத்தை வெட்டுறது எப்படின்னு இந்த காமிச்சிருக்காங்க. வைராகியங்கிற ஆயுதத்தினால வெட்டணும், ஞானத்தினால வெட்டணும். ஞானம்னா என்ன ஞானம்? கிருஷ்ண ஞானம். கிருஷ்ண ஞானம்னா என்ன? கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தி. அந்த கோடாரிய வச்சு இந்த மரத்தோட வேரோட சேர்த்து வெட்டணும். திரும்பவே வரக்கூடாது. அந்த பட்டின்மைங்கிற ஆயுதத்தினால
நம்ம வெட்டிட்டோம்னா அந்த வேர்களை வெட்டிட்டோம்னா நம்ம இந்த உலகத்துல இருக்க மாட்டோம். ஏன்னா மரமே சாஞ்சிருச்சு, நம்ம டைரக்டா ஆன்மீக உலகத்துக்கு போயிடலாம். அப்படிங்கிறத என்ன புரிஞ்சுக்கிறோம், இந்த மரத்துல வேர்கள் ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. அதனால சாதாரண முறையில வெட்ட முடியாது. நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி இது என்ன வெட்டி இல்லாம அப்படி சிம்பிளா ஒரு கொடை அப்படி வெட்ட முடியாது. ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு அழுக்குகள், எவ்வளவு ஆசைகள், எவ்வளவு இது இருக்கு, நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பதிஞ்சு கிடக்கு. ஏன்னா எத்தனையோ பிறவிகளை சுமந்துட்டு வந்திருக்கோம். நமக்கே புரியாது ஒரு சிலர் ஏன் ஆசைப்படுறோம்னு. அந்த மாதிரி எல்லாம் நம்ம சுமந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இத்தனையும் சேர்த்து அந்த கிருஷ்ண பக்தியில வெட்டிடும். அது போக போகவே உங்களுக்கே புரியும். இந்த கிருஷ்ண பக்தியில முன்னேற அந்த ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். சோ இந்த கிருஷ்ண பக்திங்கிற கோடாரியல வெட்டி அந்த ஞானம் பகவான் கொடுக்கிற இந்த ஞான யோகத்து மூலமா பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் தான் முழுமுத கடவுள், அவருனாலதான் எல்லாமே இயங்குது. நம்ம ஒண்ணுமே இல்லை, நம்ம இதை ஆள முடியாது, நம்ம இதை வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. நம்மளோட இது நம்ம வாடகைக்கு வர்றவங்க மாதிரி நம்ம இதுக்கு ஒரு தற்காலிகமா வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். நம்ம வந்து இதை ஆண்டு அனுபவிக்கணும் அந்த எண்ணத்துல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா இந்த பட்டுல இருந்து வெளியே வந்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ கோடாரியா வெட்டி சாய்ச்சணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப ரகசியமா இருக்கு இந்த சாஸ்திரம். என்னன்னா அந்த வேதங்களோட ரகசியமான பகுதிக்கு வந்திருக்கும். இது யாருக்காக சொல்றது? அர்ஜுனனுக்காக சொல்றது. அர்ஜுனன் வந்து பாவம் பொறாமை அற்றவன், அவன் ஒரு உத்தம நண்பன். அதனாலேயே வந்து அர்ஜுனன் வந்து செலக்ட் பண்ணப்பட்ட சொல், பகவானால செலக்ட் பண்ணப்பட்ட இல்லையா? சோ அர்ஜுனன் பாதைகளை பின்பற்றுறவங்களுக்கும் வெற்றி நிச்சயம். ஏன்னா அர்ஜுனன் இருக்கிற இடத்துல செல்வமும் வெற்றியும் கேரண்டின்னு சொல்லியிருக்காரு. சோ அந்த அர்ஜுனனுக்காக இந்த ரகசியமான பகுதியை அவர் மூலமா நமக்கு சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனனுக்கு ஞானம் இல்லை, அர்ஜுனனுக்கு சொல்றாருன்னு மீனிங் இல்லை. இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு அந்த நிலையை உருவாக்கி அர்ஜுனன் மூலமா அந்த டவுட்டுகள் எல்லாம் வர வச்சு அந்த டவுட்டுகளுக்கெல்லாம் நமக்காக அர்ஜுனன் கேட்க வச்சு அந்த டவுட்டுகளை விளக்குனது தான் நமக்கு இந்த பகவத்கீதையா வந்திருக்கு. சோ எல்லா விஷயங்களும் பூர்த்தி அடையும். நம்ம வந்து பகவான் தான் அப்படிங்கிற அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது நிறைய பேருக்கு தெரியாம தான் இருக்கு. நம்ம காலகாலமா பக்தியில தான் இருக்கோம், எல்லாருமே பக்தி பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஃபேமிலியில அவங்கவுங்க பக்தி பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனா எதை தெரிஞ்சிருக்க மாட்டோம்? இந்த உன்னத ஞானத்தை தெரிஞ்சிருக்க மாட்டோம். ஏன்னா எந்த கோயிலையுமே வந்து இந்த ஞானத்தை கொடுக்கறது இல்லை. இஸ்லாம் அமைப்பு ஒண்ணு விட்டா இந்த பக்தி ஞானத்தை வந்து ஈவன் எந்த மதத்திலையும் கூட தெரியாது. எல்லாம் சொல்லி கொடுக்கறது நம்மளோட இடத்துலதான். நம்ம இந்த மேனுவல் வந்து யூசர் மேனுவல், நாட் ஃபார் எவ்ரிபடி. இது வந்து ஒரு யூசர் மேனுவல். மனித வாழ்க்கையை எப்படி நல்ல முறையை நடத்திட்டு போறதுக்காக கொடுக்கப்பட்ட பகவத்கீதை தான் இந்த நூல். இது வேத சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை வந்து ரொம்ப ரகசியமானது இதை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு வந்து பக்தி செய்யும் போது நம்மளோட முயற்சிகள் எல்லாம் கூட பூர்த்தி அடையும் அப்படிங்கிறது. முடிஞ்சிருச்சு. அதான் லாஸ்ட் ஸ்லோகத்தோட இதுதான் லாஸ்ட் பார்த்தது. ஓகே ஓகே ஓகே. 20வது ஸ்லோகம் தான் அது லாஸ்ட். நிறைய ஸ்லோகம் போட்டு ஸ்பீடா பண்ணேன். இது ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்துடலாம். அதாவது என்னென்ன முக்கியமானது பார்த்தோம் அப்படிங்கிறது. எஸ் பிரபுஜி சொல்லுங்க. திருப்ப ஸ்லைட்ஸ் ஷார்ட் பண்ணல. இல்ல பிரபு நம்ம படிச்சதை வந்து சும்மா ஒரு ரிவிஷன். நீங்க சூட்டபிளா தெரிஞ்சதுன்னா நீங்க பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. சும்மா ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பண்ணிடலாம். இன்னொரு 5 மினிட்ஸ். இந்த ஆலமரத்தை பத்தி பார்த்தோம். ஆலமரம் வந்து ஒரு மாயை. கீழே இருக்கிற மரம் வந்து மாயைங்கிறத பார்த்தோம். இந்த மாயை வந்து மேல இருக்கிற மரத்தோட பிரதிபலிப்பு தான். சோ இங்க வந்து நமக்கு எந்த நிம்மதியும் கிடைக்காது. இங்க பாக்குறது எல்லாம் பிரம்மை, எல்லாமே மாயை. மேல இருக்கிற ஒரிஜினல் மரத்தை நம்ம பிடிக்கணும். ஒரிஜினல் மரத்தை பிடிக்கணும்னா இந்த மரத்தை வெட்டி வீழ்த்தணும். கீழே தெரியுது பாருங்க, இந்த மரத்தை நம்ம வெட்டி வீழ்த்த முடியும். எப்படி வீழ்த்தலாம்? நம்மளோட கிருஷ்ண பக்தி மூலமா, கிருஷ்ண உணர்வு மூலமா அதை வெட்டி வீழ்த்தலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது ஒண்ணு என்ன பண்ணோம்? இந்த ஆத்மா எப்படி பயணிக்குது அப்படின்னு பார்த்தோம். காற்று எப்படி நறுமணத்தை தாங்கி செல்லுமோ அது மாதிரி இன்னொரு பிக்சர் வரும். இந்த பிக்சர்ல நம்ம நறுமணத்தை எப்படி தாங்கி செல்லுமோ அதே மாதிரி இந்த ஆத்மா நம்ம இறப்புக்கு பிறகு நம்மளுடைய பக்தியும் நம்மளுடைய நல்ல எண்ணங்களையும் சுமந்து செல்ல வைக்கணும். சோ நம்ம இப்ப இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள், சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது செய்யணும்னா கூட அதையெல்லாம் மினிமைஸ் பண்ணிட்டு நம்ம இந்த பக்தியில உயர இது நல்லிஃபையே ஆயிடும். கடைசியா நம்ம எதை பிடிக்கிறோமோ அதுதான் வந்து நம்ம டாமினேட் பண்ணி நிற்கும்.
நம்ம இது வரைக்கும் பண்ணதெல்லாம் நிக்காது. அதுக்காகத்தான் வந்து உயிர் போறதுக்குள்ள நம்ம இதெல்லாம் வந்து கத்துக்கணும். கடைசி நேரத்திலயாவது பகவானை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அந்த கதை, அஜாமிலன் கதை. அஜாமிலன் வந்து ஒரு பிராமணர் பேசிக்கலி. அவன் வந்து கடைசி நேரத்துல வந்து இறக்கும் தருவாயில நாராயணான்னு சொல்லிட்டாரு. நாராயணான்னு சொல்லிட்ட ஒரே காரணத்துக்காக விஷ்ணு தூதர்கள் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்படின்னா ஏன் வந்து விஷ்ணு தூதர்கள் கூட்டிட்டு போனாங்க, யம தூதர்கள் நாங்க ஏன் கூட்டிட்டு போக முடியலன்னு அவங்க போய் யம தர்மராஜா கேட்கும் போது அவரு சொல்றாரு, இந்த மாதிரி விஷ்ணு தூதர்கள் வந்துட்டா நம்ம வேடம் விட்டுதான் ஆகணும். ஏன் விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க, கடைசி நேரத்துல அந்த உயிர் போற நேரத்துல நாராயணான்னு சொல்லிட்டாரு. நாராயணன் ஏன் சொன்னாரு அப்படின்னா அவரோட பையன் பேரு நாராயணன் வச்சாரு. அந்த ஒரே காரணத்துக்காக. ஏன் பையன் பேரு நாராயணன்னா அவர் வைக்க முடிஞ்சது, அவர் செஞ்ச பக்தியை வந்து அவங்க ரெகனைஸ் பண்ணாங்க. கீழே விழுந்த ஆத்மாக்கள் நம்ம நடுவில் ஒரு தடவை படிச்சோம். அந்த கதையை வந்து இதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அதாவது அவர் கீழே விழுந்துட்டா கூட பக்தியில இருந்து கீழே விழுந்து தவறி போய் தவறான வழிபாதையில போயிட்டாரு. அதாவது பிராமணிக்கலா என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு மறந்து போய் அவர் வேற 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதையெல்லாம் கிராஸ் பண்ணி அவர் வெளில போயிட்டாரு. வெளில போனதுனாலதான் அவரு கீழே விழுந்துட்டாரு. ஆனாலுமே கூட கடைசி நேரத்துல நாராயணான்னு சொல்லி அவரை மேல கூட்டிட்டு போயிட்டாங்க. நாராயணான்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக மேல கூட்டிட்டு போயிட்டாங்க. தெரியாம சொன்ன நாராயணருக்கே இவ்வளவு பவர் அப்படின்னா நம்ம நாராயணான்னு உருக்கமா அப்படி கேட்கும் போது நம்மளை இங்க விட்டுட்டு போயிடுவாரா பகவான்னு நம்மளை கூட்டிட்டு எல்லாம் போவாரு. நமக்காக ஒரு புஷ்பக விமானத்தை வச்சு நம்மள எல்லாம் கூட்டிட்டு போவாரு. ஸோ அந்த குணோ விருந்தானம் போறதுக்காக நம்ம ட்ரை பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஆத்மாவோட பயணத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த வாசனையை காற்று எப்படி தாங்கி செல்லுதோ அது மாதிரி நம்மளோட நல்ல எண்ணங்களும் பக்திகளும் நம்மளை தாங்கி செல்லும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்குன்னா, அந்த கிரகணங்கள் எப்படி, இப்ப சூரியன் வந்து மேல இருக்கு, சூரியனுக்கு கீழே வந்து நிறைய இதெல்லாம் ரேஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வெளிச்சம் தெரியுது. பட் எதுவா இருந்தாலும் நம்ம சூரியன் கூட இருக்கிறது தான் வந்து முக்கியமான உறவு. ஸோ அந்த ஒரிஜினல் பிளேஸுக்கு போறதுக்கான நம்ம அந்த முயற்சி தான் செய்யறோம். அப்புறம் நம்ம இந்த ஆத்மாக்கள் எல்லாம் வந்து பகவானோட அம்சங்கள். நம்ம வந்து இதுல ஒரு ஸ்பார்க், பகவானோட ஸ்பார்க், நம்மளோட ஒரு அங்கங்கள்ல இருந்து வெளியில வந்த ஸ்பார்க். ஸோ அதனாலதான் வந்து நம்ம எல்லாம் வந்து பகவான் கிட்ட போய் சேர்ற வரைக்கும் நமக்கு நிம்மதி கிடைக்காது. நம்ம இங்க வந்து தடுமாறிட்டு தான் இருப்போம். பகவானோட அம்சங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நம்ம அது வழி தவறி போய் நம்ம தப்பான பாதையில போயிட்டு இருக்கோம். நம்ம எப்ப இதை ரீகனெக்ட் பண்றோமோ பகவானுக்குள்ள குணங்கள் எல்லாம் வரும். ஆனா பகவானா மாறிட முடியாது. அவர் குணங்கள்ல இருந்து நம்ம அளவுல குறையும் இருப்போம், அவ்வளவுதானே தவிர பட் அந்த ஒரிஜினாலிட்டி பொசிஷனுக்கு போயிடும். ஸோ அதனால வந்து நாம அப்டேட் பண்றதுக்காக நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து இந்த வேதங்களின் நோக்கம் பற்றி பார்த்தோம். வேதங்களின் நோக்கத்துல மலை ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். அதாவது எல்லா வேதங்களின் சாரமும் வந்து கொண்டு போகுது, வேற ரூட்ல கொண்டு போகுது. ஃபைனலா நம்ம போற டெஸ்டினேஷன் என்ன, நம்ம வந்து பகவான் போய் சேரும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ மலை உச்சிக்கு நம்ம போறது வந்து வேதங்களின் ஃபைனல் டெஸ்டினேஷன். நம்ம எங்க போய் சேர போறோம், பகவான் கிட்ட போய் சேர போறோம். அது ஒரு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த சர அக்ஷரன் பார்த்தோம் இல்லையா. சர அக்ஷரன் 2 நிலைகள் இருக்கு, ஆன்மீக உடலும் இந்த பௌதிக உடல். இந்த உடல்ல இருந்து விடுபட்டு நம்ம அக்ஷரங்களுக்கு நம்ம சித்தாலும். அக்ஷர உடல் தான் வந்து ஆன்மீக உடல், காலத்தால் அழியாதது. அந்த உடல் இருந்தாதான் ஆன்மீக லோகத்துக்குள்ள பயணிக்க முடியும். அந்த உடலுக்கு போகணும்னா நம்ம ஒரு சில தகுதிகளை வளர்த்துக்கணும். இந்த பற்றின்மைங்கிற ஆயுதத்துல வெட்டி நம்ம வந்து பகவான் கிட்ட போய் சேர்த்தான அந்த முயற்சிகள் எல்லாம் பண்ணும்போது நம்மளோட தளம் வந்து உயருது. சர தளத்துல இருந்து அக்ஷர தளத்துக்கு உயர்ந்தது. அதுதான் வந்து அந்த தளங்கள் உயர்றது. அது ஒரு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ கடல்ல வந்து ஒரு ஆறு போய் சேருது. ஆறு போய் சேர்ந்த உடனே அந்த கடலோட குணங்கள் எல்லாம் ஆறுக்கு வந்துடுது. அதே மாதிரி நம்ம எல்லாத்தோட முடிவும் வந்து ஆற்றுல அந்த கடல்ல கலக்கும் போது அதுதான் வந்து கிருஷ்ணரோட அந்த ஒரிஜினல் பொசிஷன். அந்த பொசிஷன்ல போய் கலக்கும் போது அந்த குணங்கள் நமக்கு வந்துடுது அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்கணும். இது வந்து 4 வகை உணவுகள் செரிக்கிறத பத்தி பார்த்தோம். அதை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லலாம். அதாவது நம்ம மென்று சாப்பிட்றது, விழுங்குறது, அப்புறம் நக்கி சாப்பிட்றது, குடிக்கிறது, இந்த மாதிரி 4 வகையான உணவுகளை வந்து நம்ம செரிக்க வைக்கிறாரு. இப்போ அடுப்புல தீ இல்லாம சமைக்க முடியாது, அடுப்பு பற்ற வைக்கணும்னா தீ வேணும். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து நமக்குள்ள ஜீரண அக்னியா உள்ள இருக்காரு. அந்த உணவு இல்லைன்னா ஜீரணமே ஆகாது. அதுக்காகத்தான் பகவான் உள்ள இருந்து ஜீரணிக்க வைக்கிறாரு. ஆனா இதனோட உண்மையான ஜீரணம் வந்து கிருஷ்ணரின் சக்தியால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஷேர் ஸ்டாப் பண்ணிடவா? Yes.
தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச். பிரபுஜித் மாதாஜி, நீங்க வந்து ஏதாவது என்னோட கருத்துக்கள் இருந்தா நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ரியலைசேஷனோ இல்ல இது மூலமா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சது அப்படின்னாலும், இது வந்து கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக தான் நம்ம இங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இது ஃபர்ஸ்ட் லெவல், பேசிக் தெரிஞ்சுட்டாலே போதும். நீங்க உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை கொண்டு வர வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க எல்லாருமே ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொஞ்சம் எந்த நேரத்துல எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அது வந்துருச்சு அப்படின்னா போக போக நம்ம இந்த படியில் முன்னேறி போகும்போது நிறைய விஷயங்கள் புரியும். இப்ப கொஞ்சம் கிளீன்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வந்து போக போக நமக்கு தெளிவாயிடும். ஏன்னா பகவத்கீதை வந்து ஒரு சாப்டருக்கு ஒரு நாள்ல கொடுக்கறது வந்து ரொம்ப வெரி என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி நம்ம அவ்வளவு கருத்துக்களை கொடுக்கவே முடியாது. நான் எவ்வளவு சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கிதான் சொல்லியிருக்கோம். சோ அதை சொல்லும் போது கரெக்டா எல்லாமே போய் ரீச் ஆயிருக்குமாங்கிறது கரெக்டா என்னால சொல்ல முடியுது. பட் உங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்துருச்சு, அதை கத்துக்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு, அதுல ஒரு டவுட் வருது, நீங்க மேற்கொண்டு மறுபடியும் போகணும் அப்படின்னு நீங்க நினைக்க வைக்கிறோம் இல்லையா, அது கூட மிகப்பெரிய பாக்கியமா நினைக்கிறோம். சோ நீங்க எவ்வளவு தூரம் பொறுமையா நின்று கேட்டப்ப வந்து எங்களுக்கு உண்மையிலே எங்களோட பாக்கியம் இது. உங்களெல்லாம் வந்து உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு எங்களுக்கு ஒரு பாதை, எங்களுக்கு கிடைச்சது ஒரு பாக்கியமா நினைக்கிறோம். ஸோ அதனால இதுல இருந்து இந்த சின்ன சின்ன ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நமக்கு இப்போ வந்து கிளாரிஃபை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ராஜதுரை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 84 லட்சம் உயிரினங்கள்ல வந்து கடைசியான உயிரினம், கடைசியான பிறவி தான் மனித பிறவி. எஸ் பிரபுஜி. அப்போ நாம நடந்துக்கிறது, வாழ்வியல்ல நடந்துக்கிறத பொறுத்து தான் அடுத்த பிறவி இருக்கும். ஒழுக்கமா நடந்துக்கிட்டா நமக்கு அடுத்த பிறவி இருக்காதுங்கிறது உண்மை. எஸ் எஸ். அதே நேரம் ஏதாவது அடுத்த பிறவியை எடுத்து வேற உயிரினமா பிறக்கும் பொழுது, ஆனா மனித உயிரினமா வந்த பிறகுதான் நமக்கு இதை புரிஞ்சு கொள்றதுக்கு உண்டான அறிவே வரும். அப்படிதான் பிரபுஜி. பர்ஃபெக்டா சொல்லிட்டீங்க பிரபு. பர்ஃபெக்டா சம்மரைஸ் பண்ணிட்டீங்க. இப்போ வெரி குட் பிரபு. சொல்லுங்க பிரபு. கரெக்டா சொல்லிட்டு சொல்லுங்க பிரபு. எஸ், இந்த மனித பிறவி தான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, கடைசி வாய்ப்பு, அதே நேரம் நல்ல வாய்ப்பும் கூட. எஸ் பிரபுஜி. எஸ் பிரபு. இப்போ தவறி வேற உயிரினமா பிறக்கும் பொழுது, இப்போ அதுல நாம சில ஜீவராசிகளை வந்து நமக்கு ரொம்ப பரிசுத்தமான சில ஜீவராசிகளை நம்ம எடுத்துக்கிறோம். பசுவை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி சில ஜீவராசிகளை எடுத்துக்கலாம். வெரி குட். எஸ் பிரபு. அப்போ சில தெய்வங்களுக்கு வாகனமாகவும் சில உயிரினங்களை வச்சிருக்காங்க. எஸ் பிரபு. எஸ் பிரபு. அப்போ அது அந்த பிறவி அப்படி எடுக்கிற பிறவியில வந்து அந்த மாதிரி நடக்கிறதும், அது ஏதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்டகரமானதா அல்லது அதுவும்? எஸ் பிரபு. அருமையா சொன்னீங்க பிரபு. அருமையான விஷயம் இது. அதாவது பிராணிகள்னு நம்ம சொன்னோம். பிராணிகள்னா யாருக்குமே புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா மனித பிறவியில தான் நமக்கு இந்த கான்சியஸ்னஸ் கிடைக்கும். பகுத்தறிவுங்கிறது இந்த மனித பிறவியில தான் இருக்கு. சோ இது மூலமா தான் நம்ம கத்துக்கவே முடியும். நம்ம போன பிறவியில எப்படி இருந்திருந்தாலும் பரவாயில்ல, எந்த கீழ்நிலையில இருந்திருந்தா கூட நம்ம இந்த பிறவியில வந்து நம்ம வந்து பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த கான்சியஸ் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். 6வது அறிவு இருக்கு இல்லையா நமக்கு, இந்த அறிவை வச்சு நம்ம பாத்துக்கிறோம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். பிரபுஜி கேட்டது அருமையான கொஸ்டின். அதாவது வந்து வேற பிறவிகள், அதுல வந்து பசு வந்து ரொம்ப புனிதமா கருதப்படுது. அது வந்து பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இது ஒரு விலங்கினம். அந்த மாதிரி அது தனக்கு என்ன சாப்பிட்டாலும் அது மக்களுக்கு எல்லாமே நல்லதுதான் கொடுக்குது. அதுக்கு அதனோட இது வந்து கோமயம் வந்து ரொம்ப யூஸ் பண்றாங்க, மாட்டு சாணத்துக்கு உரம் யூஸ் பண்றாங்க. அப்புறம் பால் வந்து அற்புதமா இருக்கு. அந்த பால் வந்து எவ்வளவு சத்தை கொடுக்குது. இது மாதிரி நிறைய நிறைய அற்புதங்களை நடத்திட்டு இருக்கு அந்த பிராணிகள். அதுல ஒரு சிலது வந்து சைத்தன்ய மகாபிரபு அந்த காட்டுல போனப்ப எல்லா உயிரினங்களும் டான்ஸ் ஆடிச்சான். எப்படி ஆட முடியும் சொல்லுங்க பாப்போம்? ஒரு உயிரினம் வந்து ஒரு விலங்கினத்துக்கு எப்படி அந்த நாணம் வரும் அப்படின்னா, 2 விஷயம் இங்க கோயின்சைட் ஆயிருக்கு. ஒண்ணு வந்து பகவான் சைத்தன்யர் அங்க பிரதிஷ்டாபனா இருக்காரு. பகவான் சைத்தன்யரோட அப்பியரன்ஸ்னால அதுக்கு அந்த ஞானம் கிடைச்சிருக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, முந்தைய பிறவியில் அவங்க செஞ்ச அந்த பக்தி இருக்கும் இல்லையா, அந்த பக்தி அவங்கள தள்ளிட்டு வந்துருச்சு. தவறி போய் நம்ம கீழ்நிலைக்கு போனா கூட அந்த நிலையிலேயே நம்ம உயர்றதுக்காக பகவான் வந்து நமக்கு வழிகாட்டுறாரு.
அப்பதான் வந்து அந்த பக்தியில இப்ப கூட நிறைய ஒரு அற்புதங்கள் எல்லாம் பாக்குறோம். ஒரு ஒரு இடத்துல கோயில்ல வந்து மயில் வந்து போயிட்டு டெய்லி டெய்லி பிரார்த்தனைக்கு ஜாயின் ஆயிக்குது அப்படிங்கறதெல்லாம் பாக்குறோம். நிறைய விஷயங்கள் நம்மளே கூட ஒரு சில மிருகங்கள் வந்து நம்ம சொல்றதை கேக்குது. நீங்க இப்ப ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க பக்கத்துல இருக்கிற அந்த உயிரினங்களுக்கு ஒரு மோட்சம் கிடைக்குதுங்கிறத பாக்குறோம். சோ விலங்கினங்களுக்கும் மோட்சம் கொடுக்கிற அளவுக்கு ஒரு பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறது இந்த மனித பிறவிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. சோ இந்த பிறவி மூலமா நம்ம உயிர் மட்டுமல்ல வேற உயிர்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறோம். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம புண்ணிய காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த புண்ணியம் வந்து பிரதிபலன் கொடுக்காத புண்ணியம். ஏன்னா வந்து பகவான்கிட்ட சேர்த்துறதுக்கு வந்து புண்ணியம் கிடையாது. இது நம்ம அவரோட லோகத்துக்கே கொண்டு போய் சேர்த்துறோம் அப்படின்னா நம்மளோட ஆத்மாவை கொண்டு போய் சேர்த்துறதே எவ்வளவு பெரும்பாடா இருக்கு. நம்ம இது கூட நம்ம வேற உயிரினங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போறோம். அப்படிப்பட்ட வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அது எப்பேற்பட்ட அற்புதமான பாக்கியம் இல்லையா? பகவானுக்காக செய்யற உன்னதமான சேவை இல்லையா? அந்த அந்த ஞானம் அந்த ஞானத்தை நம்ம வளர்த்திக்கிறப்போ நம்ம ட்ரை பண்ணணும். இப்ப பாருங்க, நம்ம படிச்சதை யார்கிட்டயா சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா வேற வேலையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்க ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா சந்தோஷப்படுறோம். அது மாதிரி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப பேச பழக இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து பகவானோட ஞானத்தை கொடுக்குறமே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல பேசிட்டு இருக்கோம். இந்த இது போக போகவே நமக்கு உயர்ந்த நிலைக்கு போகும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா மேற்படும். சோ நம்ம செஞ்ச புண்ணிய காரியங்கள்னாலதான் நம்ம வந்து ஒரு விலங்கினங்களுக்கு கீழே தள்ளப்பட்டிருப்போம். ஏன்னா நம்ம காலங்காலமா தொடர்ந்து வந்த அந்த துர்நாற்றம், அது வந்து அவ்வளவு சீக்கிரம் துர்நாற்றம்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு இதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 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 இது போக மாட்டேங்குது. நமக்கு அந்த வாசம் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது. வாசம்ங்கிறது கரெக்டான வேர்டு. வாசம் வந்து போக மாட்டேங்குது. நம்ம நான்வெஜ் சாப்பிட்டது அந்த இதை விட முடியல. அது ஏதோ ஒண்ணு நம்மளை தடுத்துட்டு ஏதோ ஒண்ணு வகையில கொண்டு போயிட்டு இருக்கு. அப்படி நீங்க கிருஷ்ண பக்திக்காக போராடி நீங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆசைகள் மனசுல இருந்துட்டா அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நமக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்குறாரு. ஏன்னா இது வெளியில இருந்து நம்மளை எக்ஸாமினேட் பண்ணல, அவரு பகவான் உள்ள இருந்து எக்ஸாமின் பண்றாரு. நம்ம யாரையும் ஏமாத்த முடியாது, நம்ம இங்க யாரும் இல்லை, நம்ம ஏதாவது பண்ணோம்னா சாப்பிட்டோம்னா யாருக்கு தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சு வேணா ஏமாத்தலாம். பட் பகவானை ஏமாத்த முடியாது. ஏன்னா உள்ளேயே உட்கார்ந்துட்டு நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. எவ்வளவு கருணையோட எல்லாரோட உடல்களையும் பரமாத்மா உட்கார்ந்து அவர் வாட்ச் பண்ணிட்டு இருந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஆசைக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ஆசை மனசுல இருந்தா கூட என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது அந்த ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஆசையினாலதான் அவர் பண்றாரு. சோ நமக்கு அந்த எந்த ஆசை வரணும் எந்த ஆசை வரக்கூடாதுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க பசங்க, அந்த வயசுல ஆசைப்படுறாங்க. அதை வாங்கி ஆக்சிடென்ட் ஆகுறதெல்லாம் கண்ணுல பாக்குறோம். ஒரு மெச்சூர்ட் இல்லாத பசங்க இப்போ ரீசெண்டா யாரோ போயிட்டு கூட ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அதாவது அவங்க லைசன்ஸ்க்கே இன்னும் வரல, அவங்க வந்து காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு எல்லாம் பசங்க அப்படித்தானே ஓட்டுறாங்க. அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க மேல இருக்கிற பற்றுனால. நமக்கே இவ்வளவு இருக்கும்போது பகவானுக்கு நம்ம மேல எவ்வளவு பற்று இருக்கும். ஆனா செஞ்சாலுமே அவர் என்ன பண்றாரு, பக்தி பாதையில அவரு நீங்க திரும்பி பார்க்கும்போது அந்த கிளி வந்து 2 கிளிகளா சொல்றாங்க பரமாத்மா ஆத்மான்னு. அந்த கிளி வந்து திரும்பி பார்க்கும்போது அப்படியே இழுத்துட்டு போயிடுறாரு பகவான். நீங்க பக்தி பாதைன்னு லைட்டா டச் பண்ணும் போதே உங்களுக்கு முன்னேற்றங்களை நீங்க போக போகவே பாப்பீங்க. ஒரு 2-3 வருஷத்துலயே இன்னைக்கு கால் வச்சிருக்கீங்க பாருங்க, ஒரு 2-3 வருஷத்துலயே அந்த என்ன உன்னதமான செயல்கள் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. சோ இந்த மனித பிறவி அற்புதமான பிறவி. இந்த பிறவி நம்ம விட்டுறக்கூடாது. இந்த பிறவியில இருந்து நம்ம கீழே போக கூடாது. நம்ம எதுவா இருந்தாலும் பகவான் கிட்டயே போய் சேரணுங்கிற அந்த ஒரே டெஸ்டினேஷன், அந்த பாயிண்ட மனசுல வச்சுட்டு நம்ம முன்னாடி போகணும். ஆனா நிறைய பேருக்கு இது சான்ஸ் கிடைக்குது. உங்களுக்கே தெரியும், பகவான் கூட நிறைய சகாக்கள் இருப்பாங்க. அவர் தன் சகாக்கள்ல ஒருத்தரா உள்ள ஏத்திக்கிறாரு அந்த லோகத்துல. பகவான் கீழே வரும்போது என்ன பண்றாரு, அவரோட சகாக்களை எல்லாம் கூட்டிட்டு வந்துடுறாரு. அவரா ஸ்பெசிஃபைடா ஒரு சிலர் எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருப்பாரு. பகவான் லாஸ்ட் டைம் போன தடவை அந்த 5000 வருடங்களுக்கு முன்னாடி பகவான் கீழே இறங்கி வந்தாரு. நமக்காக பகவத்கீதையை கொடுக்கறதுக்காக அர்ஜுனன்ட்ட சொல்றதுக்காக அவர் கீழே வந்தாரு. வரும்போதே அவரோட சகாக்கள் எல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க சொல்லுங்க? ராமர் கிட்ட வந்து பற்ற வச்சாங்க. ராமர் கிட்ட பற்ற வைக்கும் போது ராமர் சொல்லிட்டாரு, என்னோட இந்த இன்கர்னேஷன் வந்து இந்த அவதாரம் வந்து ஒரு உத்தம ஒரு பிளாட்ஃபார்முக்காக போறது. இந்த பிளாட்ஃபார்ம்ல நான் உங்களுடைய ஆசை நிறைவேற்ற முடியாது, இதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பக்தர்களுக்கு பொறுமையா வச்சிருந்தவங்க அவங்க எல்லாருமே வந்து கோபியர்களா இங்க வந்து சேர்ந்தாங்கிறத பாக்குறோம். சோ அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு அங்க ரிசர்வ் பண்ண வச்சு அவர் வரும்போது எல்லாரையும் கூட்டிட்டு வந்துறாரு. சோ இது மாதிரி எல்லாரோட கணக்கும் செப்பரேட்டா எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பிறவிகள் கிடைக்குது. அந்த பிறவிகள் மூலமா நம்ம வந்து உயர்ந்த நிலையை அடைக்கிறோம். அப்படி பார்க்கலாம். ஓரளவுக்கு புரிஞ்சத பிரபு? ஹரே கிருஷ்ணா. கரெக்ட்? இன்னும் கொஞ்சம் ஏதாவது இருந்தாலும் நீங்க சேர்த்துக்கங்க. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் லெங்க்தியான கொஸ்டின் தான், அதனாலதான் நானும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல வேண்டியதாயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ பிரபு.
அதாவது நமக்கு 84 லட்சம் பிரபு கேட்டதுல 84 லட்சம் உடல்கள் நமக்கு உருவாகுது. எப்படி உருவாகுதுன்னு தெரியுங்களா? நமக்கிட்ட 3 குணங்கள் இருக்கு. சத்தோகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு. சத்தோகுணம் எப்படி இருக்கும்? தூய்மையா சந்தோஷமா இருக்கும். நம்ம எல்லாம் இப்ப சத்தோகுணத்துல இருக்கோம். ஏன்னா பகவானை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இவங்க எல்லாம் உயர்ந்த கிரகத்துல போய் பிறப்போம். சோ அவங்க தான் வந்து சத்தோகுணத்துல இருப்பாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஆசை, கர்வம், பேராசை இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. இவங்க வந்து எதுல இருப்பாங்க? மனித உலகத்தை திரும்ப திரும்ப பிறப்பாங்க. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க அறியாமை, சோம்பல் இந்த மாதிரி மயக்கத்துல இருப்பாங்க. அவங்க வந்து என்னவா பார்க்கிறாங்க? தாழ்ந்த பிறவியா விலங்கு பிறவிகளுக்கு போறாங்க. இதுலயும் யாராவது செஞ்ச பக்தி கொஞ்சம் மனசுல இருந்திருந்தா அந்த பக்தியோட பிறக்கிறது அவங்கள மேல லிப்ட் பண்ணிடுது. இதுக்கு நான் ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். அந்த பரத மகாராஜா கதையை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாம். பரத மகாராஜா வந்து ரொம்ப நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவரு எல்லா ஞானத்திலையும் உயர்ந்து இருந்தாரு. ஆனா கடைசியா என்ன பண்ணாரு? அவரு வந்து இந்த இது சன்னியாசி நிலைக்கு உயர்றாரு. அதாவது வானப்பிரஸ்தா நிலை. கரெக்டா? அந்த வானப்பிரஸ்தா நிலைக்கு அவரு கிளம்பிட்டாரு. தன்னோட ஆஸ்தி பாஸ்திகள், அழகான மனைவி எல்லாரையும் விட்டுட்டாரு. ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்க போயிட்டு காட்டுல போய் தவம் பண்ணி பகவான்கிட்ட போகணுங்கிற ஆசையினால வந்துட்டாரு. பண்ணிட்டே இருந்தவர் ஒரு சின்ன ஆசையினால ஏமாந்துட்டாரு. நம்ம எத்தனையோ பேரை பார்த்திருக்கோம். அகத்தியருக்கு வந்து எத்தனையோ இடைஞ்சல் வந்தது. அவரு வந்து எப்படி அவர் டிஸ்டர்ப் ஆனாரு, அதனால அவருக்கு என்ன கஷ்டம் வந்தது, அதெல்லாம் நிறைய பார்த்திருக்கோம். அதே மாதிரியே இந்த பரத மகாராஜா கடைசி நேரத்துல ஒரு மான் வந்து அந்த இடத்துல அடிபட்டு அவர் காலில் விழுந்தது. அடிபட்ட அந்த மானை பார்த்த உடனே குட்டி மான் அதுதான். அந்த மானை வேடன் அம்பு விட்டதுனால அது வந்து அவங்க தாய் இறந்துருச்சு. அதனால வந்து இந்த மான் தடுமாறிச்சு. இந்த மானுக்கு பட்ட காயத்தையும் போக்குறதுக்காக அவர் வீட்டுல கொண்டு வந்து வச்சு அதுக்கு பணிவிடை செஞ்சு அது மேல ஒரு சின்ன ஆசையை வளர்த்திட்டாரு. எவ்வளவு பெரிய மிஸ்டேக் பாருங்க. அந்த ஆசையை கூட தப்புன்ட்டாங்க. அந்த ஆசை என்ன ஆயிடுச்சு? அவரை திரும்ப மானா பிறக்க வச்சிருச்சு. ஏன்னா அந்த மான் எங்கேயோ காணா போயிடுச்சு. அவர் காணா போயிட்டதுனால அந்த நேரத்துல இவர் உயிர் போகுது. உயிர் போறப்ப இவர் நினைக்க வேண்டியது என்ன? இவர் தர்மம் என்ன? இவர் பகவானே நினைக்கணும். அதுக்காகத்தான் எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு. அதை மறந்துட்டு அவர் மான போய் நினைச்சிட்டாரு. மான நினைச்ச ஒரே காரணத்துக்காக அவர் திரும்ப மானா பிறந்துட்டாரு. சோ மானா பிறந்தாலும் பக்தர் வந்து எங்க போனோம்? கோலோக விருந்தாவனம் போனோம். பட் மிஸ்டேக்கா எங்க இறங்கிட்டாரு? கீழே போயிட்டாரு. கீழே போனதுனால என்னாச்சு? அவருக்கு பக்தி அவரை விடல. பக்தி வந்து அவர் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மானா பிறந்தாலும் அவருக்கு எல்லா ஞாபக சக்தியும் இருந்தது. முன்பிறவியில பண்ணது எல்லாமே ஞாபகம் இருந்தது. அதனால என்னவா பிறக்கிறாரு? ஜடபரதனா பிறக்கிறார். ஜடபரதனா பிறந்து அடுத்த பிறவியில அப்படியே எலிவேட் ஆயிடுறாரு. ஸோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது விலங்கினமா கீழே இறங்கினா கூட நமக்கு பக்திக்கு முன்னேறதுக்கு அவரே ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம பக்தி பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு கொடுக்குறாரு. 80% பண்றோம்னா 80% நமக்கு வந்து அந்த கிரெடிட்டபிலிட்டியை கொடுத்துறாரு. சீக்கிரமா மனித பிறவி கிடைச்சு நம்ம திரும்ப உங்களுக்கு இன்னொரு ஸ்லோகத்துல வருமே, பகவத்கீதை பகவான் சொன்னதே தான். அதாவது இவங்க கீழ் விழுந்தவர்கள் எந்த நிலையில வராங்க அப்படிங்கிறத வந்து உயர்ந்த குலத்துல பிறப்பாங்க. பிராமண குலத்துல செல்வம் ஐஸ்வர்யம் உள்ள பிராமண குலத்துல போய் பிறப்பாங்க. ஏன் செல்வம் பக்தி இருக்கிற குலத்துல பிறக்கிறாங்க? சின்ன வயசுல இருந்தே. இப்ப நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் டெம்பிள் பெங்களூர்ல வந்து நீங்க காலையில வந்து இந்த மங்களாரத்தி அட்டன் பண்ணும்போது ஒரு சின்ன குழந்தை நரசிம்ம ஆரத்தி பாடுது. அற்புதமா இருக்கு. மடியில வச்சிருக்காங்க. அவங்க மடியில வச்சுட்டு இருக்காங்க. அந்த குழந்தை நரசிம்ம ஆரத்தி பாடுது. எப்படி அந்த வாய்ப்பு கிடைக்கும்? பிறக்கும் போதே நமக்கு கிடைச்சுதா? கிடைக்கலையே. நம்ம இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி வந்து உட்கார்ந்துருக்கோமே. பட் அந்த குழந்தைக்கு பிறக்கும் போதே கிடைச்சிருக்கு. தட் மீன்ஸ் எவ்வளவு பெரிய உத்தமம்ங்கிறது இதுல புரியுது. அவங்க கிரெடிட் எப்படி எடுத்துட்டு வராங்கிறத இங்க நீங்க இதுல புரிஞ்சுக்கலாம். அந்த கிரெடிட் வந்து அப்படியே உள்ள சேருது. அந்த மாதிரி கிரெடிட் ஆகிறதுனாலதான் நமக்கு வந்து முன்னாடி பிராக்டிஸ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கு. சாரி, டைம் ஆயிடுச்சு. நம்ம இந்த இடத்துல முடிச்சுக்கலாங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற எதுவும் இருக்குங்களா? கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. அருமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பிரபுஜி உங்க பேர் என்ன பிரபு? சாரி, நான் அப்சர்வ் பண்ணல. ராஜதுரை. வெரி குட். சொல்லிட்டா லைவ் ஆஃப் பண்ணிடுவேன். ப்ளீஸ் பிரபு, ப்ளீஸ் பிரபு, ப்ளீஸ். எண்ட் பிரேயர் சொல்லிடுங்க. எண்டிங் பிரேயர். நான் பரட்டா பிரபு? எண்டிங் பிரேயர் சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம். எஸ் பிரபுஜி. வாஞ்சாகல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்துக்கே ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கே ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கே ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டு ஆல் பிரபுஜிஸ், மாதாஜிஸ், வைஷ்ணவ இதுக்கு பிளாட்ஃபார்ம்ல என்ட்ரா இருக்க உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க மேலும் மேலும் பக்தியில முன்னேறதுக்கு எங்களோட டீம், எங்களோட